Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare. எல்லாரும் மியூட்ல இருக்கலாம். பாமினி மாதாஜி மியூட். ஓகே, எல்லாரையும் மியூட் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, மாலை வணக்கம். எல்லாரையும் ப்ரீ பக்தி சாஸ்திரி லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஒன்னும் பெருசா விளக்கம்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப நமக்கு எல்லாருமே தெரியும் என்ன பாதையில இருக்கோம்னு. லுக்கிங் ஃபார்வர்ட். இதுக்கப்புறம் நம்ம எங்க போனோம், அதுக்கப்புறம் லெவல் 3ல என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோட தான் இருக்கும். ஐ நோ எவ்வளவு நீங்களா இன்குசிட்டிவா இருக்கீங்க அப்படின்னு. இதெல்லாம் நம்ம எங்கேன்னு படிக்கிறோம், இஸ்கான் மங்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு. whoever is working behind the scenes. முன்னாடி இருந்து நம்ம என்னண்டி பிரபுஜி கைட் பண்றாரு, பின்னாடி வந்து நிறைய பேர் வந்து இதுக்கெல்லாம் அட்மின்ஸா இருக்கட்டும், கோஹோஸ்டா இருக்கட்டும், நிறைய பேர். ஈவன் நாட் ஓன்லி திஸ் டெக்னிக்கல் டீம்ஸ் நிறைய பேர் இருப்பா. நிறைய பேர் ஆல்மோஸ்ட் 500 people are working. ஸோ எல்லாருக்குமே ஒரு நன்றி தான். ஏன்னா அவ அந்த மாதிரி இருக்கா, நம்ம வந்து முன்னாடி ஒரு ஷோ பண்றோம், அவ்வளவுதான். அப்புறம் வந்து இதெல்லாம் நம்ம வந்து எங்கேருந்து அங்க உள்ள கோயில் ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். பாதத்தை தொட்டு வணக்கத்தை தெரிவித்து இது போல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கப்பா எங்களுக்கு. இன்னும் லெவல் இப்போ லெவல் 6 தான் இருக்கு. நீங்க லெவல் 5 லெவல் 6 வரும்போது லெவல் 8 9 போயிடும். அதெல்லாம் நம்ம முடிக்கணும். ஆனா ஆன்மீகத்தை வந்து படிப்பும் வேணும், நாலேஜும் வேணும், வித் பக்தி. ஏன் பக்தி தான் முதல்ல இருந்தே நமக்கு சொல்லியிருக்காங்க. ஜபா பண்ணணும், பகவானோட தியானம் பண்ணணும் இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா ஞானத்தையும் வளர்த்துக்கணுமே. அது வரும். இப்போ இன்னைக்கு சாப்டர்ல தான் எது எதை விட சிறந்தது, ஞானத்தை விட தியானம் சிறந்ததுன்னு எல்லாம் வரும். சோ அதை வந்து நம்ம வந்து டீட்டெயிலா பார்க்கலாம். இன்னையில தான் ஆரம்பிக்க போறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் 3 வாட்டி சொல்றேன். அது வந்து நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இன்னும் நினைவுனா ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும்னா ரொம்ப ஒரு ஆர்வம் இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த 18 days முடிச்சா அந்த லெவல் 2 ஹாஹான்னு, அப்புறம் ஒரேடியா தடார்னு ஒரு வீழ்ச்சி. அந்த மாதிரி இல்லாம நம்ம ஸ்மூத்தா இப்ப அப்படிதான் இருக்கீங்க எல்லாருமே. அப்படிதான் ஒரு 8 ஜபம் பண்றீங்கன்னா 8 போயிட்டே இருக்கும். அப்புறம் நான் லீலாவதி மாதாஜி நினைச்சுதான் பேசுறேன் இப்போ. அப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆனோன்னு 12 மனசுல நினைச்சுனாங்க. இப்போ 12 பண்றாங்க. அது கொஞ்ச நாள் அப்படி போகும். அப்புறம் 14 16 அந்த மாதிரிதான். அப்படி இருந்தாதான் சஸ்டெயின் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஒரேடியா நான் 30 பண்ணேன் 40 பண்ணேன், இன்னொரு நாளைக்கு நான் பண்ணவே இல்லை. பகவான் குழம்பி போயிடுவார். உனக்கு கிரேஸ் பண்ண நினைக்கிறதுக்குள்ள அன்னைக்கு நீ என்னை பத்தி நினைக்கவே இல்லையே, நான் என்ன பண்றது அப்படின்னு வர அப்படி வந்துட்டே இருக்கும். கிரேஸ் அப்படியே எடுத்துட்டு விடுவார். ஏன்னா நீதான் ஜபமே பண்ணல இன்னைக்கு அப்படின்னு. அதனால நம்ம வந்து இன்னைக்குமே வந்து அவரை மறக்க கூடாது. மெயினா அதுதான். அவரோட பக்தி எப்படி எல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டுதான் நம்ம வந்து காட்டி கொடுத்துருக்கு. ஏன்னா அந்த ஸ்லோகாலே சொல்லிட்டு இது நம்ம இப்ப இதெல்லாம் படிக்கிறோம்னா சடன்லி இந்த ஜென்மத்துல நமக்கு இதெல்லாம் வந்தது கிடையாது. இதெல்லாம் நிறைய பௌனாம் ஜென்மனாம் அந்தே அந்த ஸ்லோகம்லாம் எப்பவுமே நம்ம மனசுல வந்துட்டே இருக்கணும். நிறைய ஜென்மம் எடுத்து அதுல பக்குவப்பட்டுதான் இந்த பாதையில வந்து நம்ம இப்ப இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னா சரி, இந்த பாதையில ஒண்ணு அப்ப இந்த ஜென்மத்துல நமக்கு இது கிடைக்குமா, மோட்சம் கிடைக்குமா, கிடைக்காதான். அப்போயும் நிறைய இருக்கு இன்னும் பாதை. இன்னும் அது வந்து நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். அதுதான். அப்புறம் வந்து இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா மனுஷியானம் சகசிரேஷம். அதுதான் நமக்கு எப்பவுமே முதல்ல 18 daysக்கு இப்பெல்லாம் யாருமே வரதில்லை. 18 days அது வேற விஷயம். அப்பெல்லாம் 200 பேர் 400 பேர் 500 பேர் அப்படி படிச்சிருந்தது. அதுவும் பேட்சா படிச்சிருந்தா. அவ எல்லாரும் லெவல் 2 வராளா இல்லை, கொஞ்சம் பேர் தங்கிடுவா. லெவல் 2ல எவ்வளவு பேர் படிச்சிருந்தா, அவள் லெவல் 3 போவாங்களா இல்லை. கடைசியில பார்த்தா லெவல் 5ல வருவேன் 4 பேர் 5 பேர் அந்த மாதிரி ஆயிடுறது. நிறைய பேர் கோப்பப் பண்ண முடியாது. நான் அந்த வந்து குழந்தைகளுக்கு அந்த 18 days கோர்ஸ்ல இருக்கும். எல்லாம் மேரத்தான்ல ஓடுவாங்க. எல்லாம் கடைசியில ஜெயிக்கிற சமயத்துல கூட ஒருத்தி வந்து அந்த ரிப்பனை கட் பண்ணிட்டு அப்படி ஓடுறா, இன்னொருத்தி இந்த ரிப்பன் பக்கத்துல வந்துட்டு வீழ்ச்சி அடைகிறான். இதேதான் ஆன்மீகத்திலயும் அப்படிதான். வீழ்ச்சி அடைய ரொம்ப ஈஸி. ஃபார் சம் ரீசன் வீட்டுல இது சரியில்லை, அசௌரியம், அது இதுன்னு நம்ம அவளையும் அனுசரிச்சுங்க, நம்மளோட போக்கையும் பண்ணிங்க. அது மாதிரி பண்ணினாதான் எல்லாம் பேலன்சிங்கா இருக்கும். பேலன்சிங்கா இருந்தா வேலைக்கு போறதாலும் சரி, நான் வேலைக்கு போறேன் வீட்டு வேலை பண்ண மாட்டேன்னா அது நடக்காது. இல்ல நான் வீட்டு வேலையே பண்ணிருப்பேன்னா வேலைக்கு போக முடியாது. வீட்டு வேலையும் பண்றேன், இது என்னது வேலைக்கும் போறேன், அப்ப எனக்கு ஆன்மீகத்தை அதுவும் சரியாகாது. ஆன்மீகத்திலயும் இருக்கணும், வீட்டு வேலையும் பண்ணணும், குழந்தைகள்ட்டையும் டைம் கொடுக்கணும். வீட்டுல ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இல்ல நம்ம ஃபேமிலி கேதரிங் இருக்கும். இப்ப நேற்றுமா இப்ப மாதே சொன்னாப்புல இது பேத்தி வந்தானே அந்த டைம்ல அட்டன் பண்ண முடியாதுதான்.
ஏன் அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கதான் வேணும். இல்ல நீ வேண்டாம், நான் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணோம்னா அப்புறம் யாருமே வரமாட்டான். சோ அதனால எல்லாம் பேலன்சிங் ஆக்ட் தான். அது மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா சஸ்டெயின் பண்ணிட்டே இருக்கலாம், அப்படியே போயிட்டே இருக்கலாம் பாதையில. ஓகே, அது வந்து எல்லாருக்கும் ஒரு பாடம். ஹரே கிருஷ்ணா. இப்ப யாரு நேதிக்கும் பிரணத்தி யாரு யாரு கேட்டுட்டு கடைசியில் நான் தான் எடுத்தேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீலட்சுமி ஸ்ரீலட்சுமி மாதாஜி 2 டைம் படிச்சிட்டீங்களா? படிக்கிறேன், என்ன படிக்கல மாதாஜி, நான் படிக்கிறேன். செகண்ட் இது வரலையா உங்களோட? ஓகே, படிங்க மாதாஜி. படிங்க படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. சரி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. भगवते वासुदेवाय. ओम अजान तिमिरान्धस्य ज्ञानञ्जन शलाकया येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्यं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीक्रोग श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांसं स श्रीरूपं शाक्रजातं सह गण रघुनाथान् विदं तं सजीवं सात्वैदं सावतूदं परिजन सहितं कृष्ण चैतन्य वेदं देवं श्री राधा कृष्ण पादान सहगण ललिता श्री विशाखान श्रीदांस. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौर गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये. वांजा कल्पतरुष्यश कृपा सिंधुभ्य एव च पतितानं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगत् हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदन्ताय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाषंद्य देशधारिणे. पंच तत्वात्मकं कृष्णं भक्त रूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तियं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासवी गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. சூப்பர். ஓகே, இப்ப நம்ம வந்து 12th சாப்டருக்கு வந்திருக்கோம். 12th சாப்டர் இன்னைக்கு குட்டி சாப்டர் தான், 20 வேர்ஸ் தான். அப்ப இது வந்து நேத்தி கொஞ்சம் எடுத்துட்டோம், இன்னைக்கு வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முடிஞ்சிடும். ஓகே, பக்தி யோகம். இது என்னது, ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் என்ன பார்த்தோம்னாக்கா கர்ம யோகம். கர்மானா என்னது, செயல் புரியணும், பகவானை நினைத்து பகவானை தொண்டு புரியணும், என்னெல்லாம் பண்ணுவோம் அதுதான் பார்த்தோம். கர்மா கர்மா விகர்மா இதான் டீட்டெயில் பார்த்தோம். அப்புறம் 6 சாப்டர் என்ன பார்த்தோம், 7வது சாப்டர்ல இருந்து 12 சாப்டர் வரைக்கும் பக்தி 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 எப்படி செலுத்தணும் அப்படின்னு. அது 12th இஸ் கல்மினேஷன் ஆஃப் பக்தி. தட் இஸ் பக்தியே பத்தி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த பக்தியை எப்படி செலுத்தணும்னு சொல்லிட்டு பகவானை கைட் பண்றாரு. அப்புறம் இனிமே வரப்போறாங்க 13 சாப்டர்ல என்னன்னா ஞான யோகம். அதுதான் பார்ப்பேன். ஞானம்னா என்னது, நாலேஜ். எகைன் அதுலயும் பக்தி கலந்துதான். நாட் ஓன்லி இந்த ரோட் லேர்னிங் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சும்மா படிச்சு அப்படி பயாட் பண்றது அந்த மாதிரி கிடையாது. அர்த்தத்தோட புரிஞ்சு பக்தி செலுத்தி ஞானத்தையும் வளர்த்துக்கணும். ஞானம் இல்லாம பக்தி வந்து சரிப்படாது. நமக்கு வந்து ஞானமும் வேணும், என்னது எதுன்னு தெரிஞ்சிருந்துதான் பக்தி பண்ணணும். இப்போ வந்து
டிவோஷனல் சர்வீஸ் பக்தி தொண்டு எப்படி பண்ணும் அப்படின்னு அவரது தெய்வீக அருள் அமைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியரின் போதனைகளின் அடிப்படையில் இதை படிக்கிறோம். இந்த சைத்தன்ய மகாபிரபுவோட போட்டோ இருக்கு. அவரை நினைத்துதான் நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அவர் தான் நமக்கு கைட் பண்றார். நம்ம இங்க செக்ஷன் பில தான் இருந்தோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. எயிட்ல இருந்து பார்க்கணும் மாதாஜி. ஆமா, 8ல இருந்து. தேங்க்யூ மாதாஜி. ப்ரோக்ரஸிவ் ஸ்டேஜஸ் ஆஃப் டிவோஷன் ஃப்ரம் ஹையஸ்ட் டு லோவஸ்ட். பகவான் வந்து ஃபர்ஸ்ட் படியே காட்டி கொடுத்துட்டார். அதுல யாராவது வந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. சலோ ஒரு ஜம்ப் தான். அப்புறம் என்ன, பகவான்கிட்ட ஒரே ஜம்ப் போயிடலாம். அதனால அவர் வந்து நம்மளெல்லாம் ரொம்ப துச்சமா எல்லாம் நினைக்கல. ஆல்ரெடி நல்ல டிவோட்டி தான் நினைச்சுன்னு சொல்றாரு. அப்புறம் நம்ம சொல்லுவோம், இல்லப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியா, சரி, அப்போ இன்னும் அதை விட கொஞ்சம் ஒரு படி இறங்கி நான் சொல்லித்தரேன் அப்படிம்பாரு. சோ பக்தியின் முற்போக்கான நிலைகள், உயர்ந்த நிலை உயர்ந்தது முதல் கீழ் வரை. 8வது ஸ்லோகத்தை என்ன வரும்னாக்கா, ஒருவருடைய மனதையும் புத்திசாலித்தனத்தையும் தொடர்ந்து கிருஷ்ணர் மீது நிலை நிறுத்துவதன் மூலம் கிருஷ்ணருக்குள் வாழ்வது. எப்படி வந்து கிருஷ்ணரையே நினைத்து கிருஷ்ணருக்குள்ளேயே வாழ்வது அது எப்படின்னு அது பார்ப்போம். 9வது இதுல என்ன பார்ப்போம்னா, பக்தி யோகத்தின் ஒழுங்குமுறை கொள்கைகளை பயிற்சி செய்வதன் மூலம் கிருஷ்ணரை நினைவில் கொள்வதற்கான ஒருவரின் விருப்பத்தையும் திறனையும் அதிகரிக்கிறது. இது உள்ள டீட்டெயிலா பார்க்கலாம், சும்மா படிச்சு போய். 10வது என்னன்னா, ஒருவரின் வேலையை கிருஷ்ணரிடம் ஒப்படைத்தல். என்ன வேலை பண்றோமோ, சாப்பிடுறோமா, பகவான் கற்பனம். ஏதாவது துணி போட்டுக்கிறோமா, பகவான் கற்பனம். எது பண்ணினாலும், தொண்டு புரியுறோமா, யாருக்கோ டொனேஷன் தான் கொடுக்குறோம்னாலும் பகவானுக்கு ஒரு நன்றி. இன்னைக்கு இவ்வளவு பேர் டொனேஷன் கொடுத்துருக்கீங்க, ஐம் ரியலி வெரி ஹாப்பி. ஆனா எவ்ரி டைம் நீங்க கொஞ்சம் ஐ ஃபீல் பேட் ஆல்சோ. எனக்கு போடும் போதெல்லாம் நீங்க வந்து எடுத்து மாதாஜி போட்டு கேட்டிருக்காங்க, நான் கேட்கல. ஆக்சுவலி டெம்பிள்ல இருந்து வர மெசேஜ் ஐ ஹேவ் டு புட், அது நான் போடுறேன். நமக்கு ஒரு அட்மின் இருந்ததுனாக்கா அவங்க போடுவாங்க. இப்ப நானே தான் அட்மின் கம் டீச்சர் கம் வாட் எவர் யூ கேன் சே. உங்க கூட ஒரு சங்கி இதா இருக்கேன், டிவோட்டியா இருக்கேன். அப்போ ஐ எம் டூயிங் ஆல் தட் ஒர்க். அப்ப என்ன ஆகுதுன்னா, நான் போடுறதுனால எப்போ எனக்கு தோணுது, ஐயோ பாவம் இவாளே திரும்பி வந்து டொனேஷன் கொடுத்துட்டே இருக்காளே அப்படின்னு. இட்ஸ் ஓகே, கொடுத்தா யாரு தொண்டு கொடுப்பா, திஸ் ஆல்சோ ஒரு தொண்டு தானே இல்லையா, உங்களுக்கு திருப்பி அது போல கிடைக்கும் போறது. இருந்தாலும் அதுக்கு மனசு யாருக்கு வர்றது இல்லையா, அது ஒரு தனி இதுதான். ஜபம் பண்றதுக்கு ஒரு மனசு தனி, தொண்டுக்கு இந்த மாதிரி சேரிட்டி கொடுக்கறதுக்கு. நம்ம இவ்வளவு எல்லாம் படிக்கிறோமே இஸ்கான் மங்களூர்ல இருந்து, ஏதோ கொஞ்சம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஜாஸ்தி எல்லாம் கேட்கலையா, ஒரு மினிமம் 500 rupees தான் கேட்டிருக்காங்க அன்னதானத்துக்கெல்லாம். அவ்வளவுதானே ஆகும் இல்லையா, 10 பேருக்கு. அதுவும் என்ன 10 பேருக்கு சாப்பாடு வழங்குறாங்களாம். அப்போ இட்ஸ் வெரி இதுதான். நம்மளால 500 ரூபாய் நம்மளால கொடுக்க முடியாதா? கீழே இறங்கினா ஒரு ரிக்ஷா பிடிச்சி எங்கேயோ போயிட்டு வரதுக்குள்ள 500 எனக்கு அதுக்கு மேலே பறந்துருக்கும். பணம் எல்லாம் அப்படி பறக்கிறது. எனிவே, ஸோ ஐ எம் ரியலி கிரேட்ஃபுல். ஒருவருக்கும் அந்த மெசேஜ் வரும்போது இட் வாஸ் டச்சிங் மை ஹார்ட். வெரி ஃப்ராங்க்லி ஐம் சேயிங் அது. ஓகே, அப்போ ஒருவரை நம்ம என்ன பண்றோமோ எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம பண்ணணும். அப்புறம் சரண்டரிங் வேற என்ன பண்ணணும்? சரண்டரிங் டு கிருஷ்ணா த ரிசல்ட்ஸ் ஆஃப் ஒன்ஸ் ஒர்க். நம்ம என்ன செய்யறோமோ அதன் பலன் என்னாலும் மாத்திரம் எதிர்பார்க்க கூடாது. பலன் தருவது அவருடைய கடமை, அது நம்ம நமக்கு இது செயல் பண்றதுக்கு தான் நமக்கு உரிமையே இருக்கு. உரிமை செயல் பண்றதுக்கு உரிமை இருக்கே தவிர எதிர்பார்க்கறதுக்கு நமக்கு இதே கிடையாது. He has not given us permission at all. அது நான் பார்த்து கொடுப்பேன், எப்போ கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும். நீ எதிர்பார்க்கறதை விட நிறைய கொடுப்பேன். ஆனா எப்போ கொடுக்கணும் எனக்கு தெரியும். நீ கேட்கும்போது கொடுக்க மாட்டேன், நீ எவ்வளவு அமௌண்ட் கேட்கறியோ அதெல்லாம் கொடுக்க மாட்டேன், அதை விட நிறைய கொடுப்பேன். அதனால நம்ம வந்து எதிர்பார்க்க வேண்டாம். அப்புறம் கல்டிவேட்டிங் மெடிடேஷன் ஆர் நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கணும். பகவானை பத்தி அறிவை வளர்ப்பது, தியானம் மற்றும் பகவான் எப்படி தியானிக்கிறது. ஜபம் பண்ணாலே போறோம், இன்னும் பெருசாலும் தியானத்துல உட்காந்து இதெல்லாம் பண்ணிட்டு அஷ்டாங்க யோக முறையெல்லாம் சொல்லவே இல்லை. சாதாரண ஜபம் தான். அந்த ஜபம் என்னன்னாக்கா அங்க இங்க பார்க்காம சும்மா ஹரே கிருஷ்ணா அந்த மாதிரி எல்லாம் இல்லாம புக்கு படிச்சுட்டு மொபைல் படி அதெல்லாம் இல்லாம பகவானை நினைத்து அப்படி கான்சென்ட்ரேஷனோட பகவான் பண்ணும்போது அதுதான் இஃபெக்டிவா இருக்கும். அப்புறம் அறிவை வளர்ப்பது, இதெல்லாம் இப்போ ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கும்போது அறிவு வளரும். எஸ், யாரு நேத்துக்கு வந்து யாருல இருந்து விட்டு யாரெல்லாம் படிக்கலையோ அவங்க ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நான் படிச்சேன் மாதாஜி. நேத்து கடைசியா நான் தான் படிச்சேன் மாதாஜி. நீங்க தான் படிச்சேன் இல்லையா? ஒரு நிமிஷம். ராஜி மாதாஜி வந்திருக்கல இன்னைக்கு. நேத்துக்கு படிச்சால மாதாஜி படிக்கல நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்துக்கு வரலையா நீங்க? நேத்து வந்திருந்த மாதாஜி 8:15க்கு 8:20 லீவ் பண்ணிட்டேன். இல்ல படிக்கலையே நீங்க, அப்ப நான் ஆப்சன்ட் மார்க் பண்ணிட்டேன் நேத்துக்கு. நான் படிக்கல, பட் ஆனா நான் இருந்தேன். அப்படியா? எனக்கு தெரியவே இல்லை. இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ல இதை பார்க்கும்போது தான் தெரியாது. ஓகே, இல்ல நீங்களும் வந்துங்களா இல்லையான்னு எனக்கு இல்லாட்ட தெரியாது. அப்போ நான் என்னது ஃபர்ஸ்ட் நீங்க கிளாஸ் ஸ்டார்ட் போது நான் வந்து அட்டெண்டன்ஸ் போடுவேன். அப்புறம் எண்ட்ல பார்த்தா யார் இருக்காளோ இவாதான் இருந்திருக்காளுன்னு சொல்லிட்டு அட்டெண்டன்ஸ் போட்டுடுவேன். அப்ப ஐ வாஸ் மார்க்கிங் யூ ஆப்சன்ட். நேத்துக்கு ஐ ஹேட் மார்க்ட் யூ ஆப்சன்ட்.
அது பிரசன்ட் போட்டு விடுறேன். ஓகே, பட் யூ பார்ட்டிசிபேட், அப்பதான் எனக்கு நினைவு இருக்கும். ஓகே, ஓகே ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. லீலாவதி மாதாஜிக்கு அப்புறம் யார் படிக்கணும்? அந்த இதுல போனா ராஜி மாதா, நீங்க தான். உங்களை பார்த்தோன்னு உங்கள்கிட்ட பேசினேன். உங்க டர்ன் தான் இது, ஃபர்ஸ்ட் இது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ராஜி மாதாஜி. நானா மாதாஜி? லீலாவதி ஆமா, மாதாஜி. யார்? ராஜி, நீங்க தான். ஓகே ஓகே. மயேவ மன ஆதத்சவ மயி புத்திம் நிவேசய நிவாசிய மயேவ அத உர்தவம் ந சம்சய. தவம் சொல்லுங்க. ஊர்துவம். ஊர்துவம். உர்தவம் ந சமஸ்ய. தவம் கிடையாது, த கிடையாது. ஊர்துவம். துவம். துவம். உர்த்வம். ஊர்துவம் ந சம்சய, நோ டவுட் அட் ஆல் அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறார். என்னது? அனன்ய பக்தி, கலப்படமற்ற பக்தி பண்ணுங்க அப்படிங்கிறார். ஏன்னா அதுதான் டாப் மோஸ்ட் லெவல். கலப்படம் இல்லாம என்ன அர்த்தம்? எந்த நேரமும் பகவானோட சிந்தனையோட இருக்கிறது. அப்ப எப்படி நம்ம வேலை பண்றது? சொல்றது நம்மளால முடியாத காரியம் தான். இருந்தாலும் அவர் சொல்லி பாக்குறாரு. அப்படியும் யாராவது இருந்தாங்கன்னாக்கா, எஸ், அப்ப வாங்க வாங்க, நான் கூட்டின்னு போயிடுறேன் அப்படின்னு. கலப்படமற்ற பக்தி. சோ ஜஸ்ட் ஃபிக்ஸ் யுவர் மைண்ட் அப்பான் மீ. என்ன சொல்றாரு? மைண்ட் இன் யுவர் தாட் வேற பத்தி யாரை பத்தியும் நினைக்காம என்னை பத்தியே நினைச்சுன்றேன். The Supreme Personality of Godhead and engage all your intelligence in me. நீ என்னெல்லாம் பண்றியோ, என்னெல்லாம் சமத்து நம்ம ஒரு ஸ்மார்ட்னஸா வேலை பண்றோம், அதெல்லாம் எனக்கு அர்ப்பணம் பண்ணி பகவானோட கிருபையில நான் பண்றேன். எல்லாமே பகவான், எனக்கெல்லாம் சொந்த புத்தி இதெல்லாம் கிடையாது. ஆல் ஹிஸ் என்ன, அவருடைய தயவுனால நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இருக்கிற இன்டெலிஜென்ஸ் எல்லாம் எனக்கு கொடுத்துடும். என்னை டிபெண்ட் பண்ணி நீ பண்ண. thus you will live in me always without a doubt. எந்த நேரமும் அப்போ பகவானே, எனக்குன்னு ஒரு திறமை இல்லையே, எல்லாம் பகவான் கொடுக்கறதாங்க, எல்லாம் பகவான் சொல்வது அந்த மாதிரி இருந்ததுனாக்கா நீ எங்கூடியே வாழ்வாய், இதுல ஒரு சந்தேகம் இல்லை. நான் சம்சயம்னு என்னது? டவுட். அப்படின்னா நோ, there's no doubt at all அப்படிங்கிறார். முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவியும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ இப்பொழுதும் என்னிலை வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை. இது என்னது? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அனன்ய பக்தி. அனன்ய பக்தினா என்னது? கலப்படமற்ற பக்தி, தூய பக்தி அப்படி சொல்லலாம். சரி, என்ன சொல்லியிருக்கு? Perform devotional service by thinking exclusive of Krishna. எல்லா டிவோஷனல் சர்வீஸ் எது பண்ணாலும் நம்ம காலையில எழுந்துக்கிறோம், மங்களாரத்தி பாக்குறோம். யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவளை பத்தி சொல்றேன். யாரெல்லாம் பாக்குறதுலயோ ப்ளீஸ் ஸ்டார்ட். ஏன்னா இந்த 12th சாப்டர் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து நம்மளோட இம்ப்ரூவ் பண்ணலைன்னாக்கா இட் வில் பி வெரி டிஃபிகல்ட். இந்த பாதையில் போறது ரொம்ப டிஃபிகல்ட் ஆயிடும். அதனால நான் சொல்றேன், ஏன்னா பக்தி பண்ணணும். பக்தி பண்ணாம எல்லாம் பகவான் சும்மா ஒரு படிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அது வந்து பிரயோஜனம் கிடையாது, வேற ஒண்ணும் இல்லை. So perform devotional service by thinking exclusive of Krishna. கிருஷ்ணரை மட்டுமே நினைத்து பக்தி சேவை செய்வது. சோ அதுதான் பியூர் டிவோஷனல் சர்வீஸ், டாப் மோஸ்ட் அந்த லெவல்ல இருக்கும். அந்த மாதிரி பண்றவங்க அப்ப என்ன சொல்றாரு? அதுக்கு என்ன பண்ணும்? என் மீது மனதை நிலைநிறுத்துங்கள், உங்கள் புத்திசாலித்தனத்தை என்னிடத்தில் ஈடுபடுத்துங்கள். அப்புறம் என்னது? நீங்கள் எப்பொழுதும் சந்தேகம் இல்லாமல் என்னில் வாழ்வீர்கள். அந்த மாதிரி இருந்தனாக்க என் கூடயே லைக் ஹிஸ் ஃப்ரெண்ட் we will be staying with him. பிசிக்கலா நமக்கு கிருஷ்ணரை பார்க்க முடியாது, ஏன்னா அந்த கண்கள் இல்லை நமக்கு. ஆனா கிருஷ்ணன் நம்ம கூடயே இருக்காருங்கிற அந்த உணர்வு நமக்கு வரும். அவர் நம்ம கூடயே இருக்கார், ஒரு கஷ்டம் கொடுக்காம அவர் அந்த மாதிரி பாதுகாப்பார். அடுத்த லெவல் யார் படிக்கணும்? ராஜி மாதாஜிக்கு அப்புறம் யாரு? நீங்களே ஏபிசிடி பார்த்துட்டு நீங்களே சொல்லலாம் இல்லையா, மாதாஜி நான் தான் அப்படின்னு. நான் தான் பார்க்க வேண்டிய ராஜி மாதாஜி கூட ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. மாதாஜி படிங்க மாதாஜி. அத சித்தம் சமாத தும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அடயாச அபியாச மாதாஜி. இப்ப அபியாச சாரி மாதாஜி. அபியாச யோகேன ததோ மாம் இச்சா தனஞ்சய. அபியாசனா என்னன்னாக்கா பிராக்டிஸ். அப்ப நம்ம அபயாசனா அதுக்கு ஒன்றும் மீனிங்கே கிடையாது. அதனாலதான் அந்த வேர்ட் எல்லாம் கரெக்டா சொல்லும். அப்ப என்னது? அபியாசம்னா பிராக்டிஸ், ஒன்லி பை பிராக்டிஸ். என்ன சொல்றாரு? மை டியர் அர்ஜுனா, ஓ வின்னர் ஆஃப் வெல்த். அந்த ஒரு இது தாண்டியாச்சா, ஒரு மேல் படி சொல்லியாச்சா அவர். Oh, my dear Arjuna, oh winner of wealth, if you cannot fix your mind upon me without deviation, கலப்படமற்ற பக்தி, அனன்ய பக்தியா என்னை நினைவு கொண்டு உன்னால இன்னும் அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியலையா, then follow the regulated principles of பக்தி யோகா. பக்தி யோகத்தில் என்னெல்லாம் முறைகள் சொல்லியிருக்கு, எப்படியெல்லாம் இருக்கும், என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. காலையில எழுந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க, மங்களாரத்தி பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இஸ்கானோட சொல்றேன்.
இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஜபம் பண்ணுங்க அதுக்கப்புறம் ஜபம் செஷன் இருக்கே அதை பண்ணிருக்காங்க. இல்ல அப்பெல்லாம் நேரம் இல்லைன்னா ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு வேற வேலை இருக்குன்னா குழந்தைகள் ஸ்கூலுக்கு அனுப்பணும், இல்ல நமக்கே வேலைக்கு போகணும், சம்திங் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம we have to find out time. அப்போ இல்ல அதுக்கப்புறம் ஹோல் டே பிஸின்னு அப்ப என்ன பண்ணணும், கொஞ்சம் தூக்கத்தை கம்மி பண்ணணும். அப்ப நான் 4:30 மணிக்கு மங்களாரத்திக்கும் போதுதான் அப்படி கண்ணை திறந்து ஆன்லைன் வருவேன். அப்படி இல்லை, நம்ம ஒரு கொஞ்சம் சீக்கிரமா 3:45 ஒரு அலாரம் வச்சு 4 மணிக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி 4 to 4:30 எவ்வளவு முடியுமா, 4 ஜபம் முடியுமா, அந்த 4 ஜபம் பண்ணு போறோம். அந்த 4 ஜபம் நல்ல கான்சன்ட்ரேஷனா இருக்கும். எல்லா பசங்க எல்லாம் தூங்கிட்டு இருப்பா, வீட்டுல சத்தம் இருக்காது. நம்ம கரெக்டா அந்த 4:30 மணில இருந்து 5:10 வரைக்கும் இருக்கும். முடிச்சாச்சுனாக்கா நீ ஃபுல் அந்த ஹோல் டேயோட நம்ம ஜபம் முடிச்சிடுவோம். அப்படியே மொள்ள ஆர்வம் வரும். அது எப்படி முடிச்சா அப்படி இன்னும் பண்ணலாமே, எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது அப்படின்னு அந்த அப்பதான் நமக்கு அதோட டேஸ்ட் தெரியும். அப்புறம் ஹோல் டே யூ கேன் ஃபைண்ட் அவுட் டைம், யூ வில் ரிமூவ் டைம் அண்ட் யூ கேன் டூ இட். என்ன சொல்றாரு இது, அதுதான் நமக்கு முள்ள படியில அது என்ன, ஃபாலோ த ரெகுலேட்டட் பிரின்சிபல். அப்ப இது மாத்திரம் இல்ல, ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் வேற என்னலாம் சொல்லியிருக்கா, நோ மீட் ஈட்டிங், அதெல்லாம் இன்னும் கண்டினியூ பண்றோம்னா அப்ப ஜப்பம் வரமாட்டேங்கிறது, டெஃபினட்டா வராது. நான் மீட் ஈட்டிங்ல இன்னும் எனக்கு அதுல ருச்சி போக மாட்டேங்கிறது. அப்புறம் இந்த கேம்பிளிங் நம்ம ஐ டோன்ட் திங்க் நம்ம யாரும் டிவோட்டிஸ் பண்றாங்க, பட் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நோ கேம்பிளிங், நோ மீட் ஈட்டிங், அப்புறம் என்னது நோ இன்டாக்சிகேஷன். அதுல என்ன வருது, நாளை கள்ளு சாராயம்லாம் குடிக்கிறது இல்லையா, அதெல்லாம் சொல்லவே இல்லை. டீ காப்பியிலேயே இருக்குங்கிறார். ஏன்னா நான் காப்பி குடிக்கலன்னா மண்டை உடையறது அப்படிங்கிறாங்களே, அந்த காப்பி குடிச்சா ஏன் மண்டை உடையறது இல்ல, ஏன்னா அதுல என்ன இருக்கு, கஃபைன்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் உங்களை எனர்ஜி கொடுக்கறது. சோ அதெல்லாம் போதை தான், இட் இஸ் ஆல் ஒரு போதை பொருள் தான். சோ அந்த மாதிரி இன்டாக்சிகேட்டட் ட்ரிங்க்ஸ் எடுக்கக்கூடாது. ஒரேடியா நம்ம லெவல் 2 தான் இருக்கும் அப்படின்னா பரவாயில்ல, இப்போல இருந்து இம்மிடியேட்டா நம்ம எல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னு நான் சொல்லல. பண்றவங்க எப்ப வேணா பண்ணலாம். நான் 18 டேஸ் கோர்ஸ்லயே நான் பண்ணிட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஏகாதசி வந்தது, அப்ப அவர் சொன்னார் இது எடுக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சதோ இஸ்கான்ல இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. சரி ஒரு நாளைக்கு தெரிஞ்சு பாரு, ஒண்ணு தலையும் வெடிக்க எல்லாம் அதே தலை அங்கேயேதான் இருக்கு, ஒன்னும் இல்ல. டயர்டா இருந்தது, எஸ் டெஃபினெட்லி ஐ வாஸ் ஃபீலிங் டயர்ட் அட் த எண்ட் ஆஃப் த டே. நாட் பிகாஸ் ஆஃப் காஃபி டீ, அதனால இல்ல, ஓவரால் சாப்பாடு கம்மி, நமக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை, இதுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி இருந்தது கிடையாது, அதனால டயர்ட்னஸ். அண்ட் 108 பண்ணுவேன், ஏகாதசியில 108 பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவேசம் பண்ணேன். அப்ப என்ன எடுத்து சரி இப்ப நேத்துக்கு இருந்ததே, அப்ப இன்னைக்கே இருக்கக்கூடாது, இன்னைக்கும் அதே மதர் தானே, 24 மணிக்கு இன்னைக்கு நான் அதே சூரியன் இதே மாறுது, அதே போல அஸ்தமம் மாறுது, என்ன டிஃபரன்ஸ், நேற்று ஏகாதசி இன்னைக்கு துவாதசி, அப்ப இன்னைக்கு இருக்கலாமே. காப்பி விட்டேன், ஒன்னும் ஆகல, தலை அங்கேயா தான் இருந்தது, வலிக்கவும் இல்லை, ஒண்ணும் இல்லை. கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியும் இல்லாம இல்ல, அந்த காப்பி குடிக்கிற நேரம் ஒரு மாதிரி ஒரு இருக்கும், சுடுதண்ணி குடிச்சுடணும், இல்ல சம்திங் யூ கேன் டூ எனி திங். நான் ஏதாவது குடிப்பேன், எனக்கு சுடுதண்ணி பிடிக்காது, கொஞ்சம் சம்திங் எனக்கு தண்ணி குடிப்பேன் நான். அந்த மாதிரி ஏதோ பண்ணி நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணிடணும். அந்த நேரம் மாறி போயிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு தோணாது, குடிக்கணும் தோணாது. அப்ப என்ன சொல்ல இப்ப வேற எங்கேயோ நம்ம போயிட்டோம், அங்க காப்பியும் இல்ல டீயும் இல்லை, எங்கேயோ சப்போஸ் நார்த் சைட்ல போயிட்டோம், அங்க நார்த்ல எல்லாம் காப்பி கிடைக்கிறதுலாம் கஷ்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஹரே கிருஷ்ணா எல்லாரும் மியூட் பண்றீங்களா? டீ கிடைக்கிறதுல டீ தான் கிடைக்கும் நமக்கு, ஆனா காப்பி தான் குடிக்கணும்னு நினைச்சா என்ன பண்ண முடியும்? அப்ப ஒரு இடத்துக்கு போனோம், அங்க காப்பியும் இல்ல டீயும் இல்லை, என்ன பண்ணுவோம்? சர்வைவிங்னா ஒரு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும், ஆனா சர்வே பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி நினைச்சுன்னா நம்ம இந்த பிராக்டிஸ் பண்ணுவோம். இது ஒண்ணு நோய் மீட் ஈட்டிங், ஒரு உயிரை கொன்னு சாப்பிடுற அந்த லெவலுக்கு நம்ம போகவே வேண்டாம். நமக்கு நிறைய இந்த அடுத்த லெவல் 3ல நிறைய இதை பத்தி சொல்லுவாங்க. இந்த ஈஷோபனிஷதா இருக்கட்டும், நெட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கட்டும், அதை பத்தி நிறைய நமக்கு வேணுங்கிறதெல்லாம் பகவான் கொடுத்திருக்காரு. அதையும் தனியே விட்டு திரும்பி ஒரு மிருகத்தை கொன்னு சாப்பிடுற அளவுக்கு நம்ம அவ்வளவு குரூரமான புத்தி வேண்டாமே நமக்கு அப்படின்னு. சோ நோ மீட் ஈட்டிங், நோ இன்டாக்சிகேஷன், அப்புறம் என்னது நோ கேம்பிளிங். பணத்தை வைத்து சில பேர் எல்லாம் இது பண்ணுவா இல்ல, அப்படியெல்லாம் கீழே லுங்கி கட்டிட்டு சீட்டாட்டம் அந்த மாதிரி எல்லாம் இல்லைனாலும் இது என்னது பைசா போட்டு இந்த இதெல்லாம் பண்ணுவா இல்லையா, ஐ டோன்ட் நோ சொல்லுவா, மார்க்கெட்ல எல்லாம் ஷேர் மார்க்கெட்லாம் என்ன மாதாஜி ரம்மியா ரம்மி ரம்மி சீட்டாட்டம் ரம்மி தானே, ரம்மில தான் சீட்டாட்டம் என்னவோ அது ஷேர் மார்க்கெட் கூட அது இன்க்ளூடட் தான். பட் ஷேர் மார்க்கெட்ல தான் பணத்தை பண்றாங்க நிறைய பேர். அது கூட நான் வேற ஒரு இதுல கேட்டேன் மாதாஜி. நான் ஒருத்தர் கூட என்னோட ஃப்ரெண்டு தான், சும்மாவே நான் வீட்டுல சும்மாதான் இருக்கேன் அப்படின்னு. இது ஒரு கோவிடுக்கு முன்னாடி, ரொம்ப முன்னாடி, கோவிடுக்கு முன்னாடி. அப்ப அதுக்கு என்ன நீ அவனோட ஷாப் இருந்தது, அப்ப எனக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னா. அவனோட அந்த ஹவுஸ் கீப்பிங் ஷாப். அவன் வேற ஒரு ஆச்சாரியர், அவரு குருஜி, அது போயிட்டு மெடிடேட் பண்ணி அந்த மாதிரி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஈவன் நம்ம இது போடுறோம் இல்லையா, பணம் போடுறோமே பேங்க்ல, அதுல வர இன்ட்ரெஸ்ட் இஸ் ஆல்சோ என்னது, அது நம்மள பாவத்தை அஃபெக்ட் பண்ணும். மீன்ஸ் பாவத்தை என்ன சொல்லுவா, இட் அட்ராக்ட்ஸ் பாவம். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் நீ உழைக்கலை, நீ போட்டிருக்கே, அவ்வளவுதான். உழைத்த பணம் தான் நீ யூஸ் பண்ணக்கூடும். அப்புறம் நீ பொய்யே பேசக்கூடாது. ஏன்னா ரொம்ப
ரொம்ப இதா இருந்தான். இங்க எங்களுக்கு வந்து செக் போஸ்ட் தாண்டி தான் வரணும். எங்களோட இதுக்கு அப்புறம் வேற டிஸ்ட்ரிக்ட் ஆரம்பிக்கிறது. அப்ப அங்கதான் நான் போயிட்டு இருந்தேன். அங்கே நீங்க வரணும்னா அவனோட அந்த ட்ரக் லோடு இதெல்லாம் வரும்போது he has to pay. நிறைய பேர் அப்படியே ஓடி ஓடி இப்படியோலாம் போயிடுவா. இவன் அந்த மாதிரி போக மாட்டான். அவனே நின்று லைன்ல நின்று, இதுப்பா நான் இதெல்லாம் கொண்டு போறேன், இதா இவ்வளவு நான் சார்ஜ் இருக்கு, இவ்வளவு நான் பே பண்றேன். அவ்வளவு இமான்தாரிக்கு என்ன சொல்லுவா, அவ்வளவு நேர்மையான மனிதன் அவன். ஆனா பிசினஸ் கோட்டை விட்டுட்டான். பிசினஸ் அதனால அவனுக்கு முன்னுக்கே வர முடியும். அவன் சொன்ன பரவாயில்ல, எனக்கு பிசினஸ் ரன் ஆகணும்னு இல்ல கிடையாது. எனக்கு குருஜி என்ன சொல்லியிருக்காரு, நேர்மையா உழைக்கணும். நான் பணத்தை போட்டேன், அது பணத்தை போட்டு அதுல இன்ட்ரெஸ்ட் வருதா, அந்த இன்ட்ரெஸ்ட் கூட இஸ் பாவம். நீ வந்து பாவத்தை தான் சம்பாதிக்கிறாய். அப்ப நான் பணத்தை எல்லாம் பேங்க்லயே போடுறது கிடையாது, எவ்வளவு உண்டோ வீட்டுல வச்சுக்கிறேன். அது நான் இந்த காலத்துக்கு பொருந்தாத பிள்ளையா இருக்கியப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னேன். அப்ப இன்னைக்கு நல்லா இருக்கான். அதையே தான் ஃபாலோ பண்ணா இன்னைக்கு அவ்வளவு நல்லா இருக்கும். சோ என்ன சொல்ல வரேன், ஒருத்தர் அந்த மாதிரி வந்து ஒரு இதுல சொல்றான். நம்ம இஸ்கான் என்ன சொல்றாங்களோ நம்ம அதை ஃபாலோ பண்ணணும் இல்லையா. அவன் எந்த ஃபாலோ பண்ணாலும், எந்த குருஜி சொன்னாலும் அதை ஃபாலோ பண்ணிடலாம். நம்ம இதுல இந்த 4 பிரின்சிபல் தான். திரும்பி இதை சொல்றேன். என்ன சொன்னேன்னா, நோ மீட் ஈட்டிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ கேம்பிளிங் அண்ட் நோ இது என்னது இல்லிசிட் செக்ஸ். அதெல்லாம் ஐ டோன்ட் திங்க். அதனாலும் நம்ம வந்து எப்பவுமே கேர்ஃபுல்லா இருக்கணும். இல்லிசிட் செக்ஸே வேண்டாம். மீன்ஸ் அது அதர் தன் பெட்லாக். நம்ம வந்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம்னா அவர் கூட தான் நம்ம வந்து வாழணும். அது இல்லாம வேற ஒரு சகவாசம் வேண்டாம். அதுலதான் நிறைய அந்த என்னது இது வரும். என்னது போட்டிருந்தாரு அந்த பேரு, கிருப்பனா இல்ல, அதுக்கு என்ன, சங்கர வர்ணசங்கரா அப்படின்னு பிரபுபாத் போட்டிருந்தார். வர்ணசங்கர் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வரும் அது. ஸோ வர்ணசங்கரா எல்லாம் வரும். ஏன்னா அர்ஜுனா பயப்படுறான் இந்த மாதிரி எல்லாம் ஆகுமேன்னு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் வி ஆர் ஃபாலோயிங். ஸோ ஒரு இதுல ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணோம். ஸோ இதனால் பகவான் என்ன சொல்றாரு, மை டியர் அர்ஜுனா, ஓ வின்னர் ஆஃப் வெல்த், இஃப் யூ கேனாட் ஃபிக்ஸ் யுவர் மைண்ட் அப்பான் மீ வித் டிவோஷன், டோட்டலா எந்த நேரமும் என்னை வந்து நினைக்க முடியாத அந்த சூழ்நிலை இருந்தா என்ன பண்ணலாம், நீ ரெகுலேட்டட் பிரின்சிபலை ஃபாலோ பண்ணு. பக்தி யோகா, பக்தி யோகத்துல என்னெல்லாம் ரெகுலேட்டட் பிரின்சிபல் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணு. இன் திஸ் வே யூ வில் டெவலப் அ டிசைர் டு அட்டைன் மீ. முள்ள என்னது, பகவான் இடத்தில் போறதுக்குள்ள ஆர்வம் உனக்கு வந்துடும். என்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் உனக்கு படிப்படியா வரும். என்ன அப்படின்னா என்ன, அனன்ய பக்திக்கு வந்துருவான். மெதுவா வரும். ஏன்னா 2வது படியில இருக்க. அது பண்ண முதல் படிக்கு வந்து அப்படியே என்னை வந்து அடைந்து விடுவாய். செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாத நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. இப்போ 2வது எடுத்தா இதெல்லாம் ஒரு இதுக்கு அப்புறம் ஒரு அனாலிசிஸ். ஓகே, இஃப் யூ கேனாட் then if you cannot do என்னது, if you cannot perform devotional service, then what, then follow the regulative principle of bhakti yoga and you will develop a desire to attain me. அப்படின்னா என்னது, ஒருவரால் பக்தி சேவை செய்ய முடியாவிட்டால் பக்தி யோகத்தின் ஒழுங்குமுறை கொள்கைகளை பின்பற்றி நீங்கள் என்னை அடைய ஆசைப்படுவீர்கள் அப்படின்னு பகவான் இதுல சொல்லியிருக்காரு. ஸோ இது என்னது, இது பேர் என்னது, சாதனா பக்தி. 2வது நிலை என்னது, சாதனா பக்தி. ஸோ ஃபாலோ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஆஃப் சாதனா பக்தி. சாதனா பக்தியின் ஒழுங்குமுறை கோட்பாடுகளை பின்பற்றுவது. Those who have not developed attachment for Krishna. சில பேருக்கு இன்னும் 18, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளே தான் 18 days கோர்ஸ் என்ன பெரிய அட்ராக்ஷன் இருந்தது, தெரியும் கிருஷ்ணா கடவுள் தெரியும், நிறைய ஜபம் பண்ணுவோம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் தெரியும், அதெல்லாம் தான் தெரியுமே தவிர இப்போ பண்ற பக்தி மாதிரி நமக்கு அப்போ தெரியுமா, தெரியாது. இப்போ நமக்கு பாதை அமைச்சு கொடுக்கல, நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து பற்றுதல் இல்லை. அப்போ ஆக்சுவலி பார்த்தா பற்றுதல், ஆனா இப்போ நமக்கு பற்றுதல் வந்துருது. Those who have not developed attachment for Krishna என்ன பண்ணாவா, how to achieve that stage of pure love, எப்படி அடைய முடியும், அந்த தூய அன்பின் நிலையை எப்படி அடைவது, பிராக்டிஸ் டிவோஷனல் சர்வீஸ் வித் பிரசன்ட் சென்சஸ். நம்மளுடைய இப்போ கண்ணு காது கூட நம்ம என்ன பண்ணணும், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ காலையில எழுந்துக்கிறது, நம்ம தூக்கத்தை மெனக்கட்டு அதெல்லாம் தூக்கத்தை எல்லாம் விட்டு நம்ம வந்து பகவானுடைய இதை பாக்குறோம், ஜபம் பண்றோம், பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். யாரெல்லாம் பண்ணலையோ ப்ளீஸ் பண்ணுங்க, இதுதான் நம்மளோட பாதை. ப்ளீஸ் நான் எந்த சொல்றேன்னா, நம்ம எல்லாம் கூட சேர்ந்து போகலாம், அவ்வளவுதான். இல்லாட்டா என்னது நீங்க தங்கிடுவீங்க. நிறைய பேர் அந்த மாதிரி தானே அவர் அந்த ஸ்லோகத்திலேயே சொன்னார், அந்த மாதிரிதான் இருக்கும். நிறைய பேர் தங்கிடுவா. அந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இல்லையா, பேட்டரி எவர் ரெடி பேட்டரி, ஏதோ ஒரு பேட்டரி, எல்லா பேட்டரி இப்படி ஓடும், சிலதெல்லாம் ஊன்னு விழுந்துடும். ஒன்லி அவளோட என்ன அட்வர்டைஸ் பண்ணுவோம், அந்த பேட்டரி மாத்திரம் ஓடிண்டே இருக்குமா. அந்த மாதிரி நமக்கு வந்து பேட்டரி என்னன்னா பகவானோட நாமம் தான் நமக்கு வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க். அதுதான். சோ அதுதான் நம்ம வந்து சொல்ல நமக்கு வந்து முன்னாடி போயிட்டே இருக்கலாம். சோ நம்மளோட பிரசன்ட் என்னெல்லாம் சென்சஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து பகவான் இடத்தில் ஈடுபடுத்தணும். கண்ணால பார்க்கறதும், காதால கேட்கறதும், மூக்கால நுகர்றதும், வாயால சாப்பிடுறதும், கைகளை கொண்டு தட்டி பகவானுக்கு வேண்டி ஜபம் என்னது தாளம் போட்டு எல்லாம் பண்ணலாம். கால்கள் வந்து பிரதட்சணம் பண்றதுக்கும், தலை வந்து குனிஞ்சு நமஸ்காரம் பண்றதுக்கும், எல்லாமே என்டையர் பாடி பார்ட்ஸ், அவர் சென்சஸ் எல்லாமே பகவானுக்கு தொண்டு புரியறதுக்கு தான். சோ தற்போதைய புலன்களை கொண்டு பக்தி தொண்டில் ஈடுபடுங்கள். அப்பதான் வந்து கிருஷ்ணனிடத்தில் ஒரு பற்று வரும். சடன்லி ஒரு பும் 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 மேஜிக் எல்லாம் வராது.
லெவல் 2லயே இப்ப வந்திருக்குன்னா அதிசயம் தான். ஆக்சுவலி அதிசயம் மீன்ஸ் என்னது, ஒரு 12 சாப்டர்ல வரைக்கும் வரும்போது வந்திருக்கணும். அப்போ நிறைய பேருக்கு வரலைனாக்கா ட்ரை, யூ ஷுட் ட்ரை ஃப்ரம் யோர் எண்ட். நம்மளோட இதுல இருந்து நம்ம ட்ரை பண்றோம் இல்லையா? எல்லாரும் இஸ்கான்ல சொல்லியாச்சு இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. இது சொல்லிட்டு அப்புறம் பண்ணலன்னா தென் சம்திங் இஸ் லேக்கிங். அப்ப இது என்னன்னு சொல்லிட்டு நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். இல்ல எனக்கு அவ்வளவு வராது, எனக்கு இப்ப பண்ண வேண்டாம்னா தென் ஏதோ ஒண்ணு டிசைட் பண்ணும். என்னால முடியும் அதனாலதான் நம்ம பண்றோம், இல்ல என்னால முடியாதுன்னா அப்புறம் விட்டுட்டே போயிடலாம். அந்த மாதிரி நிறைய விட்டுட்டு போயிருக்காங்க, முடியறது இல்ல அவங்களால, கோப்ப பண்ண முடியல. அவங்களுக்கே தெரியும், நம்ம குரூப்ல இருந்தே எடுத்துட்டேன், they were unable to attend class அந்த மாதிரி. ஓகே, செகண்ட் என்ன சொல்றாரு, ஹவு டு ஃபாலோ ரெகுலேஷன்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். எப்படி இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க சொல்றீங்களே அதை எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? கைடன்ஸ் ஆஃப் குரு. ஒரு குருன்னு ஒரு ஆச்சாரியர் வேணும். அதான் நமக்கு ஸ்ரீல பிரபுபாதர் தான் ஆச்சாரியர். என்னண்டி பிரபு சொல்ல, இல்ல நான் தான் குரு கிடையாதுப்பா, சிஷ்யா குருனா இல்ல நான் ஒன்னும் சொல்லி கொடுக்கறது இல்லை, நான் தான் உங்க கிளாஸ்ல வந்து சொல்லி கொடுக்குறேன். நீங்க பிரபுபாத புக்ஸ் தானே நீங்க எல்லாம் எழுதிருக்கிறது இல்ல, அவர் எழுதின கோட்ஸ் எல்லாம் தான் நம்ம படிக்கிறோம். சோ அவர் தான் நமக்கு சிக்ஷா குரு. சோ அவர் சொல்ற கைடன்ஸ்ல தான் நம்ம அப்ப நமக்கு ஒரு ப்ராப்பர் குரு வேணும். குருங்கிறவர் என்னது, குருனா என்னது, இருட்டு. குருனா போக்குறவர், இருட்டை போக்குறவர். அப்படின்னா டியூப்லைட்டா இல்ல. இருட்டுன்னா என்னது, அஜ்ஞானம், ஞானம் இல்லாதக்கு இருக்கிறது, இக்னோரன்ஸ். அதை போக்குறது யாரு? ஒரு ஆச்சாரியர் தான் போக்க முடியும். அப்ப அந்த இருள்ங்கிற அஜ்ஞானத்தை போக்குற அந்த குரு வேணும். நமக்கு எல்லாருக்கும் ஒரு குரு வேணும். அதனாலதான் அந்த ஃபார்ம் எல்லாம் நம்ம எந்த கொடுத்துருக்கோம்னா, இன்னும் நம்ம வந்து அவ கிட்டக்க போய் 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 கடைசியில தீட்சை அவ கையால நம்ம வந்து மாலை எடுத்து அவங்க நம்மளை பாக்குறாங்க. அதே நமக்கு எவ்வளவு பாக்கியம் தெரியுமா? அவங்களுக்கு அவங்க நமக்கு ஒரு பேர் வச்சு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவங்க. ஸோ யூஆர் ஆல்மோஸ்ட் நியரிங் ஆச்சாரியர், நம்ம குரு. அந்த குரு தான் நம்ம அந்த பாதையில, குரு தான் நம்மளை வந்து இன்னும் எடுத்து செல்ல முடியும். நம்மளை வந்து இன்னும் மேல போறதுக்கு நம்ம தனியெல்லாம் போக முடியாது. குரு எல்லாம் வேண்டாம், நான் தனியா போறேன்னா அங்க அங்க பிளாக் தான். யூ கேனாட் கோ ஃபர்தர், யூ நீட் அ குரு. சோ நமக்கு என்ன வேணும்? குருவின் வழிகாட்டுதல் வேணும். இப்ப குரு வழிகாட்டுதல் பண்ணியிருக்கார், என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கார். சோ வி ஆர் பிராக்டிசிங் தட். அப்புறம் என்னது, குவாலிஃபிகேஷன் டு பிராக்டிஸ். அதுக்கு நான் என்ன தகுதி பெற்றிருக்கணும்? எனக்கு எழுத்து படிப்பு தெரியாது, நான் காலேஜ் போனது இல்ல, நான் வந்து தமிழ் மீடியம்ல படிச்சிருக்கேன். அப்புறம் என்னெல்லாம் சொல்லலாம், எல்லா எக்ஸ்கியூஸும் சொல்லலாம். நான் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், இல்ல நம்ம படிப்பே தெரியாது, பட் இல்ல நான் ரொம்பவே படிச்சுட்டேன், பிஹெச்டி எல்லாம் படிச்சுட்டேன், வாட் எவர் என்ன இருந்தாலும் அதுக்கெல்லாம் வந்தது அந்த குவாலிஃபிகேஷன் இதுக்கும் ஒன்றும் இதே கிடையாது. என்ன வேணும்? யாரு வேண்டுமானாலும் பயிற்சி செய்யலாம். எவ்ரிபடி இஸ் வெல்கம் ஹியர். என்ன வேணும்? பக்தி வேணும், எனக்கு கிருஷ்ணாவை அடையணும், அந்த கிருஷ்ணரை அடையணும், அந்த ஒரு எண்ணம் மாத்திரம் இருந்தா போதும். இந்த பாதையில நீங்க யூ பீப்புள் ஆர் அலவுட். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பாதையில வந்தப்புறமா வந்து அவனோட கெட்ட பழக்கத்தை விடலை. யாரோ ஒரு என்னது டிவோட்டி ஏதோ சப்போஸ் சிகரெட் குடிச்சிருந்தான்னு நினைச்சுக்கலாம், அவன் அந்த பழக்கத்தை விடுறது இல்லை. இல்ல குடி, ஏதோ ஒன்று இருக்கும், இல்ல கேம்பிளிங், சம்திங் இஸ் டூயிங், இஸ் அன்ஏபிள் டு லீவ். இருந்தாலும் அவனை வந்து நல்லவனா எடுத்துக்கணுமா? ஏன்? அவன் வந்து பக்தி மார்க்கத்தை இருக்கான். அப்போ ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் அவன் வந்து திருந்துவான். கெட்ட பழக்கம் அவ்வளவு ஈஸியா விடாது நம்மள. ஆனா இந்த பக்தி மார்க்கத்தை ஆனா அதை விட்டு போக மாட்டேங்கிறானே. சோ வி ஷுட் கன்சிடர் சேண்ட்லி பர்சன், காட்லி பர்சன் நினைக்கணுமா? ஏன்னா அவன் அது பண்ண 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 நம்ம சத் சங்கத்தை இருந்தது அவனோட இந்த கெட்ட பழக்கமும் விட்டு போயிடும். ஒரு நாளைக்கு அது விட்டு போகும். ஸோ ஹீ கேன் பி அக்செப்டட். அந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கு நம்ம ஸ்லோகத்துல. அப்புறம் என்ன லாஸ்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க, கேரண்டி ஆஃப் சக்சஸ். இந்த பாதையில இருந்தோம்னா நமக்கு வெற்றி நிச்சயம், வெற்றிக்கு உத்தரவாதம். தெர் இஸ் ஷூரிட்டி ஆஃப் லவ் ஆஃப் காட்ஹெட். பகவானோட அன்பு நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். இறை அன்பில் உறுதி உண்டு. நமக்கு மாத்திரம் அன்பு இல்லை, பகவானுக்கு அன்பு நமக்கு நம்ம பேர்ல இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தான் பகவான் பேர்ல அன்பு உண்டு. பட் பகவானுக்கு நம்ம பேர்ல அன்பு எப்போ வரும்? நம்ம அவருக்கு சேவை புரியும் போதுதான். எல்லாம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம். இப்ப என்ன வயசாயிடுச்சு, எனக்கு என்ன 40 வயசா 20 வயசா என்ன அப்படிமோ. அப்போ பிரகலாத் மகாராஜா நினைச்சுக்கணும். நம்ம பிரகலாத் மகாராஜா, அப்புறம் என்னது துருவ மகாராஜா, நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. அவெல்லாம் அம்மாவோட வயசுல இருந்தே படிச்சிருக்கா. அப்போ அப்படி பார்த்தா நம்ம எவ்வளவு லேட்ல இப்ப 20 வயசு நமக்கு இருக்கணும் நினைச்சுக்கலாம். 20 வயசுல நான் இன்னும் எனக்கு 20 years ஐம் ஸ்டில் இன் ஸ்கூல் ஆர் காலேஜ் அப்படின்னா நினைச்சோம்னா, துருவ மகாராஜனை பார்த்தா நம்ம என்னைக்கோ படிச்சிருக்கணும். அதனால நம்ம எல்லாம் லேட்டு தான். இருந்தாலும் லேட்டா ஜாயின் பண்ணாலும் உண்மை இந்த பாதையை விடுறதா இல்லை. இனிமே ஐ ஹவ் டேக்கன், இதுல இருந்து வீழ்ச்சி கிடையாது. நான் சீரியஸா எடுத்துக்க போறேன். அதுக்குன்னு ஒரே வீட்டுக்காரர்கள் எல்லாம் முறைச்சுட்டு நான் இந்த நேரமும் பஜனை பண்ண போறேன், ஜபம் பண்ண போறேன், காலையில எல்லாம் ராத்திரி எல்லாம் வந்து ஜபம் பண்ணி அந்த மாதிரிலாம் வந்து அவ கூடி நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவளுக்கு முதல்ல அனுசரணையா இருக்கும். அவளுக்கு வி ஷுட் கெயின் தியர் கான்பிடன்ஸ் சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி அவளோட நம்பிக்கை, இவன் நமக்கு நல்லதுதான், எல்லா வேலையும் பண்றா, அவளுக்கு டைம் இருக்கு, அவ பண்றா. கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுப்பாங்க நமக்கு. எந்த சொல்றேன்னா, நிறைய பேர் வீட்டுல அந்த மாதிரி ஆயிடுறது நிறைய எக்ஸாம்பிள் மாதாஜி. நிறைய ஒருத்தர நான் சொல்லல, நிறைய பேரோட வீட்டுல அந்த மாதிரி ஆயிடுறது. ஏன்னா ரொம்ப முறைச்சுண்டு எல்லாம் பண்ணினா அவ வீட்டுல உள்ளவர் போகணும். ஏன்னா கடைசியில் உடம்பு முடியாம வந்து யாரு இஸ்கான் காரோட பண்ணி உனக்கு சிசுரஷா பண்றேன்னு சொல்லுவாங்களா? ஒண்ணு நான் சொல்லலையே, அந்த மாதிரி பண்ண பகவானே சொல்லலையே.
அவன் வேலையெல்லாம் விட்டுட்டு பஜனை பண்ணி என்ன ஜபம் பண்ணி சொல்லவே இல்லையே, கிருஷ்ணனே சொல்லல. அர்ஜுனா உத்திஷ்டா கௌந்தையா உன் போரிடுதான் சொன்னார். ஏந்திர முதல்ல உன் டியூட்டி பாரு, என்ன டியூட்டி அவனோட சண்டை போடுற டியூட்டி பாரு அப்படிதான் சொன்னார். அப்ப நம்ம ஏன் அந்த மாதிரி தப்பா அர்த்தம் புரிஞ்சுட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது நம்ம. ஓகே, 3வது நிலைக்கு வந்துட்டோம். இப்போ நிஷ்காம கர்ம யோகா யார் படிக்கணும்? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। மாதாஜி படிங்க, ஸ்ரீதேவி மாதாஜி தான் கரெக்ட், படிங்க. अभ्यासे अभ्यस्यमर्थो आसीमत् कर्म परमो भवः मदर्थम् अभिकर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि। முதல்ல என்ன பார்த்தோம்னா ஹரே கிருஷ்ணா. முதல்ல என்ன பக்தி பார்த்தோம்? அனன்ய பக்தி. அப்புறம் 2வது என்ன பார்த்தோம்? ஓகே, அந்த மாதிரி பண்ண முடியலையா, ஒழுக்க ஒரு நெறிமுறைகளை நீ பின்பற்று. அதுல இருந்து நீ அந்த மாதிரி பின்பற்றினாலே அது இதுல வந்துடுவ, நீ மேல் படி என்னது அனன்ய பக்தி ஸ்தானத்துக்கு வருவானு. ஓகே, இப்ப என்ன சொல்றா? நிஷ்காம கர்மா பண்ணு அப்படின்னா இஃப் யூ கேனாட் பிராக்டிஸ் த ரெகுலேஷன் ஆஃப் பக்தி யோகா, ஓகே, 2வது நிலையில உள்ள அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உன்னால ஃபாலோ பண்ண முடியலையா, காலையில எழுந்துக்க முடியல, ஜப்பம் 16 ரவுண்ட் பண்ண முடியல, நைவேத்தியம் பண்ண முடியறதுல எல்லாம் அரைகுறை தான், அந்த மாதிரி இருந்தா சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். என்ன சொல்ற? தென் ஜஸ்ட் ட்ரை டு ஒர்க் ஃபார் மீ. நீ என்ன செயல் பண்றீங்க? ஹோல் டேல என்ன 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறியா? ஓகே, நோ ப்ராப்ளம், ஏந்திரு, ஸ்வாஹா, ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனா என்ன சொல்றாருன்னா, நிஷ்காம என்ன வேலை பண்ணாலும் இது பகவானுக்கு சமர்ப்பணம், இதோட கிரெடிட்லாம் எனக்கு இல்லை, நான் பகவானை நினைத்துன்னு இந்த வேலையை பண்றேன், இந்த மாதிரி பகவானை நினைத்துன்னு பகவானோட திருப்திக்கு பண்றேன். நிஷ்காமனா என்னது? எனக்கு இல்லாம வேலை பண்ணல, இட் இஸ் டு கீப் மை லார்ட் ஹாப்பி. நீ ஜபம் பண்ணணும்னு கூட சொல்லல, நீ என்ன வேலை பண்ணினாலும் பகவானை திருப்திப்படுத்துற. இப்ப ஒரு என்னது, இப்போ கோயில் தான் கட்டுறான்னு நினைக்கிறேன், அந்த இது பார்த்தா என்னது, அந்த ஸ்தம்பம் எல்லாம் பார்த்தா அவன் என்ன நினைக்கணும், நான் எனக்கு தெரிஞ்ச போல நான் பண்ணிட்டு கிடுகிடுன்னு இதுக்கெல்லாம் இவ்வளவு நேரம் எல்லாம் பண்ண முடியாது, இந்த ஒரு நேரத்துல நான் 4 ஸ்தம்பத்துக்கு நான் சிமெண்ட் பூசிடுவேன், பெயிண்டோ வாட் எவர். அந்த மாதிரி இல்லாம மனசு இருத்தி நாம யாருக்கு பண்றேன்? கிருஷ்ணரோட இதுக்கு பண்றேன். ஓகே, அது கோயில் இல்ல, ஏதோ ஒரு காலேஜா இருக்கட்டும், ஏதோ ஒரு இல்ல ரயில்வே ஸ்டேஷனாவே இருக்கட்டும், என்னவோ இருக்கட்டும், இருந்தாலும் நான் என்ன வேலை பண்றேனோ தட் ஷுட் பி பியூர். என்னோட கில்ட், என்னோட கான்சியஸ் லெவலுக்கு நான் நல்லா பண்றேன், யாரும் பெருமைக்கு இல்ல, நான் பண்றது நல்லா பண்ணணும். எனக்கு அதுல ஏதாவது கொஞ்சம் தப்பா இருந்தாலும் எனக்கு இல்ல அது சரி பண்ணணும், யாரும் என்ன கேட்க போற, யாரும் கேட்க மாட்டேன், இருந்தாலும் என்னோட கண்ணுல அது சரியா இல்ல, அதை நான் திருத்தி அதெல்லாம் பண்ணி அந்த மாதிரி எது பண்ணாலும் நான் பகவானை நினைத்தேன், எனக்கு வேண்டி நான் பண்ணல, எனக்கு பகவானை திருப்திப்படுத்தணும், அந்த மாதிரி எண்ணத்துல நீ பண்ணு அப்படிங்கிற. சோ 3வது லெவல் என்னது? என்னோட அந்த ஒழுக்க நெறிமுறைகளை எல்லாம் பின்பற்றலைனாலும் என்ன வேலை பண்றியோ அது எனக்கு வேண்டி பண்ணு, என்னுடைய திருப்திக்கு பண்ணுங்கிற. அது என்னது? நிஷ்காம கர்மாவா பண்ணு. அந்த மாதிரி பண்ணும்போது பிகாஸ் பை ஒர்க்கிங் ஃபார் மீ யூ வில் கம் டு த பர்ஃபெக்ட் ஸ்டேஜ். இந்த மாதிரி பண்ணினாலும் அந்த படிப்படியா நீ மேலும் நிலைக்கு வருவாய். பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக, ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலையை வந்தடைவாய். 2வது படி. 2வது படியில தான் எழுதிட்டாரே, நீ இதை பண்ண முதல் படிக்கு வந்துடுவேன் எனக்கு. சோ அந்த மாதிரி சொல்றேன். சரி, இதுவும் முடியலைன்னா அடுத்த சொல்ல போறேன். ஒர்க் ஃபார் கிருஷ்ணா, பகவானுக்கு வேண்டி நம்ம வேலை செய்யணும், கிருஷ்ணருக்காக வேலை செய்யணும். சோ என்ன சொல்றா? 8ல என்ன பார்த்தோம்? பர்ஃபார்ம் டிவோஷனல் சர்வீஸ். இது முடியலைன்னா ஃபாலோ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். அதுவும் முடியலைன்னா என்னது? கிருஷ்ணருக்காக வேலை செய்யுங்கள், ஒர்க் ஃபார் கிருஷ்ணா, பக்தி சேவை செய்யுங்கள். அது முடியலைன்னா பக்தி யோகாவின் ஒழுங்குமுறை கொள்கைகளை பின்பற்றுங்கள். அதுவும் முடியலைன்னா எனக்காக கிருஷ்ணருக்காக வேலை செய்யுங்கள் அப்படிங்கிற. அப்புறம் என்னது? ஹவு டு பெர்ஃபார்ம் ஒர்க் ஃபார் கிருஷ்ணா, எப்படி பண்றது? கிருஷ்ணருக்காக எப்படி பணிபடைய செய்கிறது? சிம்பத்தட்டிக் டு த ப்ரொபகேஷன் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ் மூமெண்ட். இந்த மாதிரி கிருஷ்ணா இப்போ இன்னைக்கு எல்லாம் மாதாஜிஸ்ல இது கொடுத்தாங்க இல்லையா, அன்னதானத்துக்கெல்லாம் நம்ம இஸ்கான்ல கேட்கறாங்க. சரி, நம்ம வகையை ஒரு 10 பேர் சாப்பிட்டு போட்டுமே, ஒரு 20 பேர் சாப்பிடட்டுமே சொல்லிட்டு நம்ம பணம் கொடுக்கணும். இதெல்லாம் கிருஷ்ணா மூமெண்ட் என்னது? செழிப்பு. நம்ம யாரும் கான்ட்ரிபியூட் பண்ணலன்னா எப்படி வரும்? ஒரு கோயில் கூட நம்ம பார்க்கல, நம்ம ஊர்ல எல்லாம் கோயில் பாக்குறோம், பாழடைஞ்சு ஒரு எண்ணெய் கூட இல்லாம அந்த மாதிரி இருக்கும், பாழடைஞ்சு. எப்படி வரும் அங்க செழிப்பு? நம்ம பணம் கொடுத்தா அந்த பணத்துல இருந்து எண்ணெய் வாங்கி போடுவா, யாராவது பணம் கொடுத்தா அந்த பணத்தால மாலை வாங்குவா, இன்னும் நிறைய பணம் வந்ததுனாக்கா பெயிண்ட் அடிப்பா, அப்போ இன்னும் லைட் எல்லாம் போடுவா. எல்லாம் எக்ஸ்பென்ஸ் தானே இல்லையா? டு மெயின்டைன் டெம்பிள் இஸ் நாட் ஈஸி, எல்லாம் ஒரு எக்ஸ்பென்ஸ். அப்போ இந்த டிவோட்டிஸ் ஒரு கான்ட்ரிபியூஷன்ல தான் ஒரு கோவிலே எழுந்து பகவானுடைய திருப்திக்காக அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. பகவான் அங்க வீட்டுல இருந்து, ஏன்னா அங்க பூஜை நிறைய நடக்கும். ஒரு ஆச்சாரிய ஒரு என்னது ஒரு அர்ச்சகரை வச்சாலும் அவருக்கும் பணம் கொடுக்கணும் இல்லையா? அவர் சும்மா அவரோட வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு வருவாரா? அவருக்கு ஒரு சம்பளம்னு கொடுக்கணும், அதுக்கும் பணம் வேணும். அப்ப அந்த டிவோட்டிஸ் தான், ஒன்லி டிவோட்டிஸாலதான் அந்த ஒரு கோயிலே முன்னுக்கு வருது. சோ அந்த மாதிரி பண்ணும்போது என்னது? எல்லாம் கடவுளுக்கு வேண்டி பண்ணும், அனன்ய பக்தி. இது என்னது? நிஷ்காம கர்மம்.
நிஷ்காம கர்மா அந்த மாதிரி பண்ணணும். சோ கிருஷ்ண உணவு இயக்கத்தின் பிரச்சாரத்திற்கு இது உதவுமா? ஓகே, அடையலாமா? என்ன போட்டு ஒரு நிமிஷம். அனுதாபம். Okay. Sympathetic. So understand, ISKCON is run by only the devotees. அதுக்கு நம்ம பண்ணலாம். So every endeavor needs land, capital, organization, labor, like in any other business. இது பிசினஸ் கிடையாது. பிசினஸ்னா என்னது? ப்ராஃபிட் பண்ணுவாங்க. இங்க ப்ராஃபிட்டே கிடையாது. நம்ம இப்போ ஒரு என்னடி பிரபுஜி என்ன பண்ணிருக்காரு? அவருக்கு என்ன வேற நல்லா படிச்சவர், அழகா வேலைக்கு போயிட்டு நான் பாட்டுக்கு ஏசியில உட்காந்து போறது வருது, ஷாஃப்ட்வேர் ட்ரிவன் கார் அண்ட் நைஸ் லக்ஸுரியஸ் லைஃப் இருக்கலாம். பணத்தால் இதுதானே கிடைக்கும், இதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் இந்த ஆன்மீகத்துல இதுதான் அவருக்கு சுவாரஸ்யமா இருக்கு. இப்ப அவர் என்ன போட்டுக்கிறது? அதே காட்டன், அதே ஒரு ஜிப்பா, அந்த இதுதான் போட்டுக்கிறாரு. காவி உடை. அவருக்கெல்லாம் ஒண்ணு தங்கமோ வைரமோ ஒண்ணுமே வேண்டாம். ஒரு ஆசிரமம் யாருக்கு? ஒரு கோவில் யாருக்கு? பக்தர்கள். நம்ம தான் போறோம், நம்ம தான் இது பண்றோம். இப்போ பெரிய காலேஜ் பில்ட் பண்ற யாரு? அவருக்கு குழந்தைகள் இருக்காளா? ஒண்ணும் கிடையாது. நம்ம பசங்க இல்ல, நமக்கு பசங்க இல்ல, யாரோ தெரிஞ்சவங்க படிச்சா வாழ்க்கையில ஒரு நன்மைக்கு வேண்டிதான் அவர் பண்றேன். சோ இது எல்லாமே ஒரு பிசினஸ் பண்ணணும்னா ஒரு லேண்ட் வேணும், கேபிட்டல் வேணும், எல்லாமே இருக்கிற போல ஒரு கோயில் கட்டணும்னாலும் எல்லாரோட உதவியும். அதனால அவர் எப்பவுமே நெகிழ்ந்து பேசுவார். அவரோட அந்த பாகவதம்னாக்கா அவர் பேசும்போது ரொம்ப அது ஹார்ட்ஃபெல்ட்டா இருக்கும். See, I don't know them அப்படிம்பார். I don't know them. நான் பார்த்ததே இல்லையா அவளெல்லாம். அவளாம் பணம் கொடுத்துருக்கா, யாரெல்லாம் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க கொடுக்குற பணத்தாலதான் இவ்வளவு பெரிய அவருக்கு ஒரு பெரிய ஒரு அதிசயம். ஏன்னா 10 வருஷமா அந்த அப்படியே அந்த ரெண்டல் இதுல அப்படியே பகவான் இருப்பார். அதே 4-5 பேர் இப்படி இருப்பாங்க. ஒருத்தர் ஊருக்கு போயிட்டானா, ஃபாரினர் யாரோ இருந்தா ஒருத்தான் ஊருக்கு போய் அவனோட ஊருக்கு போனா அவன் இப்போ ஒரு 6 மாசத்துக்கு அப்புறமா, 1 வருஷமா 2 வருஷத்துக்கு அப்புறம் வருவான். இப்படியே போயிட்டு இருந்தது. அந்த என்னுடைய என்னது மேங்களூர்ல ஏதோ ஒரு கிராமத்துலதான் அந்த இடம், புலாய் அப்படின்னு. இப்போ நல்லா வளர்ந்துடுத்து. அந்த மாதிரி யாரு வருவா? அந்த இடத்துல யாரும் வரமாட்டா. அப்படி இருந்தது. கோவிட் வந்தது. சரி, இது வேணா இப்படி பண்ணி பார்க்கலாமே பகவத்கீதா. ஏன்னா அங்க ஆஃப்லைன் நடந்துட்டு இருந்தது. எல்லாரும் பகவத்கீதா அங்கேயே 4 பேர் அவளே தான் படிச்சுட்டு இருந்தா. சரி, ஆன்லைன் பண்ணணும்னு கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டா. சோ அந்த அவள்லாம் பக்தர்களாகி இவாளம் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா. இந்த கோயில் எழுந்ததே எல்லாம் இந்த பக்தர்களால தான். அவள் முன்பின் தெரியாது, அவ எப்படி ஒரு நம்பிக்கையோட இந்த கோயிலை எழுப்பியிருக்கா அப்படின்னு அவர் ரொம்ப பூரிச்சு போயிட்டாரு. எப்போ ஒரு நாளைக்கு இல்ல, அவர் எப்போ நித்தியம் அவரோட வாயில அது இருக்கும். சோ ஒவ்வொரு முயற்சிக்கும் நிலம், மூலதனம், அமைப்பு, மற்ற தொழில்களை போலவும் உழைப்பும் தேவை. அங்க சும்மா எல்லாம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு உட்கார முடியாது. அங்கேயும் எல்லாம் சாஃப் பண்ணணும், என்னது கிளீன் பண்ணணும், பூ தொடுக்கணும், எல்லாம் தான் இருக்கும் இல்லையா? எல்லா வேலையும் நம்ம பண்ணணும். இல்லாட்டா அதெல்லாம் இட் வில் நாட் ஒர்க். கேன் ஹெல்ப் பில்ட் அ டெம்பிள், ஹெல்ப் இன் பப்ளிகேஷன், அந்த மாதிரி. இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு டெம்பிள் பில்ட் பண்றதுக்கு நம்ம நம்மளால முடிஞ்சது. இல்ல பணம் இல்லப்பா, நாங்களே ரிட்டையர்டு. அப்ப என்ன பண்ணலாம்? சரி, நான் வரேன், என்னைக்கு முடியுமோ அங்க வரேன், உழைக்கிறேன், அங்க 1 மாசம் இருக்கேன், ஏன்னா பிரசாதம் ஃப்ரீ, தங்கறதுக்கு ஃப்ரீ. அப்புறம் என்ன பண்ணலாம்? பூ தொடுக்கிறேன், பூவெல்லாம் பறிக்கிறேன். அப்புறம் வேற என்ன பண்ணேன்? எனக்கு சமையல் தெரியும், நான் எல்லாருக்கும் பிரசாதம் பண்றதுக்கு. இல்ல எனக்கு அதெல்லாம் தெரியும், கட்டிங் வெஜிடபிள் தெரியும், சரி அது பண்ணலாம். ஸ்வீப்பிங் தெரியும், இல்ல கோயிலாம் சுத்தப்படுத்த, ஏதாவது நம்ம சேவை புரியும். சோ கோவில் கட்ட உதவலாம். வெளியீடு, இந்த மாதிரி பப்ளிகேஷன், சில பேர்லாம் வெரி குட் இன் இது இல்லையா, நாலேஜ் நல்லா இருக்கும், லாங்குவேஜ் அது நல்ல இதா இருக்கும்போது அதெல்லாம் பப்ளிஷிங் பண்றதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணலாம் அந்த மாதிரி. So if one cannot sacrifice results of his activities, at least sacrifice some percentage of his result. என்னோட என்ன சொல்லிருக்கேன்? if one cannot sacrifice result, என்னோட ரிசல்ட் நான் ஒன்னும் எதிர்பார்க்கலை, நான் மாதிரி வேலை பண்ண அப்படி இல்லை, எதிர்பார்த்துக்கோ. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, உங்களுக்கு வேணும் அவ்வளவு சம்பளம். அது போலதான் பதவி உயர்வு எல்லாம் கேட்டு நீங்க எல்லாம் பண்றீங்க, எல்லாம் ஓகே, உங்களுக்கு வேண்டிதான் பணத்தை சம்பாதிச்சாலும் அதுலேருந்து ஒரு பங்கை கொடுங்க அப்படின்னு. ஒரே நிமிஷம், யார் இவர் வெளியில் போயிருந்தாரா? ஒரே நிமிஷம் பண்ணி. इनको मालूम ही नहीं पड़ा ठंडी वजह करके, वो अभी ऐसा लेके बैठेंगे अभी क्लास में, इसको क्या कर रहे हो? नहीं अभी मैं क्लास में बाद में आऊँ क्या? बैठो हाँ। हरे कृष्णा, சாரி பண்ணி ஃபாஸ்ட் பண்ணி இவ்வளவு லேட் ஆயிடுது, 8:30 முடிக்கலாம். ஓகே, என்னது அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம ஒன் ஷுட் நம்ம பகவானுக்கு வேண்டி பண்ணலைனாலும் சரி, உனக்கு வேண்டி சம்பாதிச்சுக்கோ, எல்லாம் பண்ணு. அதுல இருந்து ஒரு பங்கை நீ கூட 50%, 25% சொல்லவே இல்லை. எப்பெல்லாம் இந்த மாதிரி டொனேஷன் கேட்கறாங்களோ சரி, என்னால முடிஞ்சது. அப்படிதான் எல்லாரும் நினைச்சுன்னு பண்ண முடியல. அதால அவ்வளவு எல்லாம் யார் வேணா பண்ணலாம்.
சோ அந்த மாதிரி பண்ணுங்க. ஒருவர் தனது செயல்களின் முடிவுகளை தியாகம் செய்ய முடியாவிட்டால் குறைந்தபட்சம் அவரது முடிவில் சில சதவீதத்தையாவது தியாகம் செய்யுங்கள். என்னால முடிஞ்சது. ஒரு கூலி ஒர்க்கர் இருக்கான்னு அவனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் அவன் கொடுப்போம் இல்லையா? பெரிய பணக்காரன் இருக்கான், அவனுக்கு என்ன செக்கா எழுதி கொடுக்குறான்னு அவன் கொடுக்கட்டுமே. நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுக்கலாம். சோ பகவான் அதெல்லாம் பாக்குற மாட்டார். நீ எவ்வளவு பர்சன்டேஜ் கொடுத்த அந்த கணக்கெல்லாம் அவர் வச்சுக்க மாட்டார். அன்போட கொடுக்குறியா, ஆசையோட கொடுக்குறியா, அப்படிதான் பார்ப்பேன். ஓகே, ஹரே கிருஷ்ணன். ஓகே, அடுத்தது 3வது நிலை இப்ப தாண்டிட்டோம். இப்ப 4வது நிலை. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கணும்? ஐ திங்க் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன் எல்லாரும். ஆமா, ஸ்ரீதேவி மாதாஜி தான் லாஸ்ட். பாமினி மாதாஜி படிங்க. हरे कृष्णा माता जी। கிருஷ்ணா படிங்க. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. आदि तत् अप्यशक्तो असि कर्तुं मत् योगम् आश्रितः सर्वकर्म फलत्यागं ततः गुरु यथात्मवान्। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. சரி, உனக்கு அதுவும் பண்ண முடியல, ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் இது என்னால எல்லாம் அதெல்லாம் கொடுக்க முடியாது, நான் எனக்கு வேண்டிதான் சம்பாதிப்பேன், என்னுடையதுதான், நான் அதெல்லாம் கொடுக்க முடியாது. அப்படி இருந்தாலும் இஃப் however you are unable to work in this conscious, in this time, இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன அந்த லெவல்லையும் உன்னால பண்ண முடியலைன்னா then try to act giving up all results of your work and try to be self situated. அப்படின்னா என்னது? சந்தோஷமா இருக்கேன், என்ன வந்தாலும் சரி, நான் வேலையை பண்றேன், அதுல நான் ஒன்னும் எதிர்பார்க்க மாட்டேன், எனக்கு வேண்டிதான் பண்றேன், என்னுடைய சகாம கர்மா அப்படின்னா எனக்கு வேண்டிதான் பண்றேன், நிஷ்காம எல்லாம் பண்ண முடியாது. ஆனா என்னது, அதனோட பலன் என்ன? அது பலத்தை தியாகம் பண்றாங்க, பல தியாகம்னு வருவாங்க. சர்வ கர்ம பல தியாகம். எல்லா கர்மங்கள் அப்படின்னா என்னது, எல்லா வேலைகளுடைய பலம்னா என்னது, பலன் நோக்கு செயல்கள் சொல்றோமே, அந்த பலத்தை தியாகம் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணு அப்படிங்கிற. ஆனால் அப்புறம் என்னது, அந்த மாதிரி பண்ணிட்டு நிம்மதியா இரு, ஏன்னா பகவான் பார்த்துப்பாரு, அந்த மாதிரியாவது இரு, உனக்கு வேண்டி உழைச்சுக்கோ, ஆனா எதிர்பார்க்காதே, பகவான் எல்லாம் நல்லது பண்ணுவார், ஏன்னா ஐ பிலீவ் இன் அப்படி. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்யணும். ஏன்னா அப்புறம் நான் ஆத்மா இதோ ஆயிடும், இந்த ஜென்மமும் முடிஞ்சு போகும், இந்த ஜென்மத்தை நான் என்ன பண்ணும், ஹியூமனா இருந்திருக்கேன், so I have to serve the Lord. இது மாத்திரம் நீ நினைச்சுட்டு அந்த மாதிரி பண்ணணும். அண்ட் நம்ம அந்த மாதிரி ஒரு தாட்ல இருந்துட்டு we have to finish our journey. அந்த மாதிரி ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். ஓகே, இது என்ன சொல்லிருக்கா? கிவிங் அப் ரிசல்ட்ஸ் ஆஃப் யுவர் ஒர்க், உங்கள் வேலை முடிவுகளை விட்டுக் கொடுப்பது. முதல்ல என்ன சொன்னா 8ல, திரும்பி இதுல இருந்து தான் ஆரம்பிக்கணும். 8ல என்ன சொன்னா, பக்தி சேவை செய்யுங்கள், அனன்ய பக்தி சேவை செய்யுங்கள் இந்த நேரம் பகவானே. அது முடியாவிட்டால் என்னது, 9ல என்ன சொன்னார், பக்தி யோகாவின் ஒழுங்குமுறை கொள்கைகளை பின்பற்றுங்க. இல்ல அதுவும் முடியலைன்னா என்னது, கிருஷ்ணருக்காக வேலை செய்யுங்க, நிஷ்காம கர்மாவா வேலை பண்ணுங்க. சரி, அதுவும் முடியலையா, அது எப்படி கிருஷ்ணாக்கெல்லாம் வேலை பண்ண முடியும்? எனக்கு சட்டை வாங்கணும், எனக்கு சாப்பிடணும், நான் வேலைக்கு போனேன், பதவி என்னை பத்தி எல்லாம் இப்படிலாம் இருக்கும். சரி, ஓகே, அப்ப பைனல் என்ன சொல்ற, சரி உங்கள் வேலையின் அனைத்து முடிவுகளையும் விட்டு சுயமாக இருக்க முயற்சி. சுயம்னா என்னது, திருப்தியாய், நான் என்ன ஆஃப்டர் ஆல் ஆத்மா தானே, என்ன இப்போ இந்த ஒரு பாடி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி திருப்தியாரு. அது பலனை எதிர்பார்க்காது அப்படிங்கிற. Reasons why one may be unable to sympathize about Krishna. Okay, கிருஷ்ணா கான்சியஸ் செயல்களுக்கு ஒருவர் அனுதாபம் காட்ட முடியாமல் போவதற்கான காரணங்கள் சமூக, குடும்ப, மத கருத்துக்கள் அல்லது வேறு ஏதேனும் தடைகளாக இருக்கலாம். இப்ப நம்ம பாக்குறோமே தான் நிறைய தடைகள் இருக்கு. இந்த மாதிரி இருக்கும், உள்ளூர பக்தி இருக்கும், ஆனா நம்ம காட்டு தெரியாம என்னெல்லாமோ காட்டி என்ன ஆயிடும், எல்லா இடத்துலயும் ஒரு எதிர்ப்பு வந்து. சோ அந்த லெவலுக்கு நம்ம கொண்டு போக கூடாது. So giving up results of your work, உங்கள் வேலையின் முடிவுகளை கைவிடுதல். பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள் என்னது, இல்ல இங்க அடுத்தது இங்க போட்டிருக்காங்க. ரெக்கமெண்டேஷன், சாக்ரிஃபைஸ் அக்யூமுலேட்டட் ரிசல்ட் டு சம் குட் காஸ். ஒரு நல்ல காரியத்துக்கு நம்மளுடைய இப்ப நல்ல காசு காத்தாலே எந்துக்கிறோம், பணம்னு இல்ல, காலையில நம்ம நல்லா நிம்மதியா தூங்குறோம், அந்த தூக்கத்தை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்றோம். எதுக்கு? மங்களாரத்தி பார்க்க. தினமும் நம்ம அந்த தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்றோம் இல்லையா? அதே போல சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். என்ன பண்றோம், இமிடியேட்டா வாயில போட்டுக்காம என்ன பண்றோம், பொறுத்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அந்த ஜபம் பண்ணிட்டு அப்புறம் எடுத்து சாப்பிடுறோம். அதுவும் ஒரு சாக்ரிஃபைஸ் தான். இதெல்லாமும் நம்ம புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு தான் சாப்பிடுறோம். காலையில மங்களாரத்தி பார்க்கணும், தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி, இந்த மாதிரி சாக்ரிஃபைஸ் அக்யூமுலேட்டட் ரிசல்ட் டு சம் குட் காஸ். நம்ம நல்ல ஒரு காசுக்கு நம்ம பண்றோம். இப்போ பணமா கொடுக்குறவங்க எஸ், டொனேஷன் இஸ் ஃபார் யுவர் டொனேட்டிங் ஃபார் அ குட் காஸ். How that helps, இதை எப்படி நமக்கு உதவி பண்ணணும்? One may gradually elevate to the stage of knowledge. இது ஒரு படிப்படியாக அறிவு நிலைக்கு உயர்த்தும். நம்ம இந்த மாதிரி பண்ண என்னாகும், அறிவு வளரும். இப்படிதான் பக்திங்கிறது இப்படிதான் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வரும். ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சோஷியல் சர்வீஸ், கம்யூனிட்டி சர்வீஸ், நேஷனல் சர்வீஸ் எல்லாம். சோஷியல் சர்வீஸ் சமூக சேவை,
கம்யூனிட்டி தான், அதுவும் சமூக சேவை தான். நேஷனல் சர்வீஸ்னா நேஷனல் லெவல்ல, தேசிய லெவல்ல ஒரு சேவை புரியறது மேபி அக்செப்டட். எக்ஸாம்பிள், charity to hospitals, social institutions, such sacrifices of hard-earned result purify the mind and one can gradually understand Krishna consciousness. இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ஹாஸ்பிட்டல் கொடுப்பா, படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுவா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. சோஷியல் நேஷனல் அந்த காஸ்ட் எல்லாம் பண்ணி அந்த மாதிரி பண்ணி என்னது அப்படி மெதுவா கிருஷ்ணா கான்சியஸ் லெவல்ல வருவாங்க. அப்படி தூய்மைப்படுத்தி மேலும் ஒருவர் படிப்படியாக கிருஷ்ணா கான்சியஸை புரிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். இப்ப அடுத்தது, சரி உனக்கு அதுவும் பண்ண முடியலையான்னு இன்னும் அடுத்த ஸ்டேஜ் வர யார் படிக்கணும்? பாமினி மாதாஜி படிச்சுட்டா, ஜெயஸ்ரீ மாதாஜி படி. நிறைய பேர் இல்லவே இல்லை இன்னைக்கு. ஜானகிராமன் பிரபு படிக்கணும் மாதாஜி. இல்லையே, காணுமே ஜானகிராமன் படிச்சு. ஓ, ஜானகிராமன் பிரபு இல்லையா? படி. ஓகே. ஸ்ரேயோ ஹி ஞானமப்யாசாத் ஞானாத்யாகம் விசிஷ்யதே ஞானாத் கர்மஃபல த்யாகா சாந்திரனந்தரம். என்ன சொல்றார்? இஃப் யூ கேனாட் டேக் டு தட் பிராக்டிஸ், இப்ப நான் சொன்னது அந்த பிராக்டிஸ் உன்னால பண்ண முடியல, என்னது உனக்காக நீ வேலை பண்ண, நோ ப்ராப்ளம். அப்புறம் என்ன சொன்னார்? பலத்தியாகம், அந்த பலனை அது எப்படி, அது ஹவ் கேன் ஐ டூ? நான் வேலைக்கு போறேன், எனக்கு வேண்டி பதவி உயர்வு எனக்கு தானே வேணும், சோசியல் ஸ்டேட்டஸ் எனக்கு அந்த மாதிரி. சரி, ஓகே அக்செப்டட் அப்படிங்கிறார் அவர். அதுவும் உன்னால பண்ண முடியலையா? தென் என்கேஜ் யுவர் செல்ஃப் இன் த கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ். அப்போ வா, கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணு, அட்லீஸ்ட் அதையாவது பண்ணு, நாலேஜ் விருத்தி செய் அப்படிங்கிறார். அப்ப ஞானத்தை வளர்த்துக்கோ. அப்புறம் ஆனா என்ன சொல்றார்? பெட்டர் தன் நாலேஜ் ஹவெவர் இஸ் மெடிடேஷன். நாலேஜ் வளர்த்துக்கலாம், இன்னும் கடகடா குடு இப்ப படிக்கிறோம், நம்ம ஸ்லோகம் எல்லாம் படிக்கிறோம், என்னன்னா கடகடா என்ன அர்த்தம் புரிஞ்சது ஒன்னும் தெரியல. அதெல்லாம் அதை விட என்னது பெட்டர் தன் தட், பகவானை நினைக்க தொடங்கு, பகவானை ஸ்மரிச்சு அப்ப என்ன பண்ணலாம்? மந்திரம் படி ஜபிக்கலாம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லி பகவானை நினைவு கூறலாம். So cultivation of knowledge, better than that knowledge is meditation, and better than meditation is என்னது? Renunciation of the fruits of action. திரும்பி எங்க வந்துட்டார்? வெறும் நான் பகவானை தியானம் பண்றேன் அப்படி இல்லை, நீ என்னெல்லாம் செய்கிறியோ அதோட பலனை தியாகம் பண்றது மெடிடேஷனை விட சிறந்ததுங்கிற. சோ எகைன் எங்க வந்துட்டா? திரும்பி பேக் டு ஸ்கொயர். நம்ம பலனை எதிர்பார்க்க கூடாது. 2வது சாப்டர்ல இருந்து வருது அந்த என்ன கொள்கை, நம்ம அதை பின்பற்றது இல்லைன்னு சொல்லிதான் திரும்பி இதுல வருது. So by such renunciation one can attain peace of mind. பேசிக்ல என்னன்னா, குழந்தைகள் மாதிரி இருந்துடணும். குழந்தைலாம் அம்மாவோட கையை பிடிச்சு நிற்பான். ஏன் எப்பவுமே நான் சொல்றது தானே, கை பிடிச்சோம்னா இங்க அங்க பாக்கும், அம்மா அங்க ரெட் சிக்னல் கிரீன் சிக்னல் நில்லு, அந்த குழந்தை சொல்லவே சொல்லாது, நம்ம தான் நிற்போம். அந்த குழந்தை மட்டும் இப்படி பாராக பார்த்து. அதே போல நம்ம ட்ரெயின்ல போறோம், பஸ்ல போறோம், அந்த ட்ரெயின்ல அந்த இன்ஜினியர் டிரைவர், நீ படிச்சிருக்கியா, நீ எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் காட்டு பார்க்கலாம், உன்னோட சர்டிபிகேட் காட்டு, நீ நல்லா ஓட்டுவியா, குடிக்கல இல்லையா, நல்லா தூங்கிட்டியா, ராத்திரில தூங்கினா இல்லையா, ஓட்டுவா, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். ஒரு நம்பிக்கையோட ஏறிடுறோம் இல்லையா? பஸ் எல்லாம் முந்தி அடிச்சுன்னு ஏறுவோம் நம்ம. அந்த பஸ்காரன் குடிச்சிருக்கானா, ஒழுங்கா ஓட்டுவனா, ஒண்ணும் இல்லை, நம்பிக்கை. சோ அந்த ஒரு நம்பிக்கை, அந்த மாதிரி என்னது, பகவான் எடுத்து பலனை கொடுத்துடும். பகவான் பார்த்துப்பார் நம்ம வாழ்க்கை, நம்ம உள்ளே டிவோட்டியா இருக்கிறது. அப்புறம் இட் இஸ் ஹிஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி, தி பால் இஸ் இன் யோர் கோர்ட் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் எல்லாம் அவருக்கு உரிமை இருக்கு, அவர் பார்த்துப்பார். அப்ப என்ன ஆகும்? நம்ம பீஸ் ஆஃப் மைண்டும் நிம்மதியா, ஒரு வியாதி வைக்க இல்லாம, அப்படியே வியாதி எல்லாம் வருது, அந்த வியாதி வந்தாலும் நீ ஒரு சந்தோஷமா எத்தனை உடம்புன்னு இருந்தா வியாதி வரும், இப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸி போய் இந்த மாதிரி இருந்துடுவாங்க. சோ இப்பயிற்சியை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது, மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியானத்தினால் மன அமைதியை அடைய முடியும். இந்த மாதிரி செயல்படும் இத்தகைய தியானத்தினால் சச் ரெனன்சியேஷன், இந்த மாதிரி நம்ம எல்லாம் என்னுடையது இல்லை, ஜஸ்ட் ஒரு கருவிதான், பகவான் என்ன பண்ண வைக்கிறார், இந்த வீட்டுல பாக்கப்பட்டிருக்கேன், இவளுக்கெல்லாம் பொங்கி போடணும், இதுதான் என்னுடைய தலைவலி, இதெல்லாம் என்ன இட் இஸ் டிஸ்டைன்ட், இட் இஸ் அ ஃபேஸ், நான் இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். அந்த மாதிரி நினைச்சு நம்ம பண்ணும்போது என்னது, இதனால் எனக்கு என்ன கிடைக்கும், நாளைக்கு என் பிள்ளை பார்த்துப்பா, நான் பொண்ணு பார்த்துப்பா, இதெல்லாம் நம்ம கண்டுக்கவே வேண்டாம். பகவான் பார்த்துப்பார், பொண்ணு பாக்குறாளோ இல்லையோ, பிள்ளை பாக்குறாளோ இல்லையோ, பகவான் நம்மளை நல்ல ஸ்டேஜ்ல வைப்பார். சோ அந்த மாதிரி நம்ம பலனை பகவான் இடத்துல கொடுத்துட்டோம்னாக்கா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு பகவான் தான் சொல்றாரு. இதுதான் 12.12. கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ், இது முடியுமா இன்னைக்கு? மெடிடேஷன், ரெனன்சியேஷன் ஆஃப் ஃப்ரூட்ஸ், அறிவை வளர்ப்பது, தியானம் செய்தல் மற்றும் பழங்களை துரத்தல். அதுக்கு என்னது, இங்க இருந்து ஆரம்பிச்சோம் 8ல இருந்து என்னது, மனம் கிருஷ்ணர் மீது நிலைத்திருக்கணும். அப்புறம் அது முடியலைனாக்கா சாதனா பக்தியின் ஒழுங்குமுறை கோட்பாடுகளை பின்பற்றவும், அதுவும் முடியலைனா கிருஷ்ணருக்காக வேலை செய், அதுவும் முடியலைனா உங்கள் வேலையின் முடிவுகளை விட்டு கொடுப்பது. அப்படின்னா என்னது, சக்காம கர்மா உனக்கு பண்ண, ஆனா கொடுத்துடும். அதுவும் முடியல, நான் சொல்றேன் கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ், அதுவும் முடியலையா, சரி
நீ வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படி. சரி, அதை விட சிறந்தது என்னது? அறிவின் விளைவு ஒருவர் தனது உண்மையான நிலை புரிந்து கொள்கிறார். ரிசல்ட் ஆஃப் நாலேஜ் என்னது? இந்த நாலேஜ்னாலதான் நம்ம புரியுறது நம்ம என்னது ஆத்மா. நம்ம இதெல்லாம் இவ்வளவு சுயமா நினைச்சு நான் அந்த கிரீடினஸ் எல்லாம் போயிடும் நமக்கு. என்ன நம்ம ஆஃப்டர் ஆல் ஆத்மா. இந்த நாலேஜ்லாம் எப்போ வரும்? நாலேஜ்னால வரும். ஸோ வி ஆர் அகெயின் மெலோட், இன்னும் கொஞ்சம் சாந்தமா இருக்கும். இதனால என்ன வரும்? தியானத்திற்கு அறிவு வளரும். தியானத்திற்கு அறிவு வளரும். அப்படி இங்க என்னது? இங்க அப்புறம் இங்கேயும் போயிட்டு இங்க படிக்க சொல்றாங்க. Then one can gradually understand supreme personality of God. இந்த மாதிரி பண்ணும்போது பின்னர் ஒருவர் படிப்படியாக பகவானை புரிந்து கொள்ள முடியும். If you cannot engage yourself in working for Krishna, உங்களால் முடியாவிட்டால் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள், கிருஷ்ணன் வேலை செய்து. ஓகே, whatever. இங்க என்ன சொல்லியிருக்காங்க? Why renunciation of fruits is mentioned as better than meditation. ஏன் மெடிடேட் அழகா ஜபம் மாத்திரம் பண்ணிட்டு இருப்பேன், ஆனா எல்லா பலன்கள் ஏன்னா டென்ஷன் தான். நான் அவ்வளவு பண்ணேனே, எனக்கு என்ன கிடைக்கும், இதே டென்ஷன். கிடைக்கலைன்னா கிடைக்கல, கிடைச்சாலும் என்ன இவ்வளவுதானே கிடைச்சது, அவ்வளவு கிடைக்கல, இந்த மாதிரி எல்லாம் வரும். நம்ம பகவான் பேர்ல விட்டுட்டோம்னா கம்மியா கிடைச்சது, அவ்வளவுதான் எனக்கு தகுதி, நான் ஒழுங்கா இன்னும் பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணிட்டேன். அது மார்க்கா இருக்கட்டும், ஒரு சம்பளமா இருக்கட்டும், பதவி உயர்வா இருக்கட்டும், எது இருந்தாலும் அவ்வளவுதான், சரி போட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன அக்செப்ட் பண்ணிடும். ஏன்னா பகவான் கொடுத்திருக்காரு அப்படின்னு. தியானத்தை விட பழங்களை துறப்பது ஏன் சிறந்தது? இங்க மேல கொடுத்துருக்கேன். Although karma yoga is the lowest on the yoga ladder, Krishna says that it is better than meditation because it is more practical and it does not disturb the mind with harsh and impractical requirements or renunciation. என்ன சொல்றாங்கன்னா, யோகா அணியில் கர்ம யோகா என்னது? பேசிக். அதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் கர்ம யோகம் தான் பார்த்தோம். அதுதான் பேசிக் ஸ்டெப்பா இருக்கு. தாழ்ந்ததாக இருந்தாலும் தியானத்தை விட இதுதான் சிறந்ததுங்கிறார். அதுக்கப்புறம் தியானம்லாம் பண்றோம், இருந்தாலும் கர்ம யோகா தான் சிறந்தது சொல்றார் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். ஏனெனில் இது மிகவும் நடைமுறைக்குரியது மற்றும் துறப்பதற்கான கடுமையான மற்றும் நடைமுறைக்கு மாறான தேவைகளால் மனதை தொந்தரவு செய்யாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம என்ன பண்றோம்? கர்மா தான் பண்ணிட்டு இருக்கோம். என்னது? கர்ம யோகா தான் பண்றோம். என்னது? காலையில எழுந்துக்கிறோம், ஜபம் பண்றோம், இல்லைன்னா செய்யறோம் பண்றோமே, அது எல்லாமே கர்மா தானே. மனதளவுல அப்படியே மெடிடேட் மாத்திரம் பண்ணலையே, எல்லாம் ஒரு ஆக்ஷனால பண்ணிட்டு இருக்கோம். These are all action. These are called karma yoga. பகவான் நினைத்து இது ஆக்ஷன் பண்றோம். இது பெட்டர். வெறும் ஒன்னும் பண்ணாம துறப்பதற்கான கடுமையான அந்த துறப்பு நம்ம பார்த்தோம் இல்லையா? மூச்சை முழுத்து பிடிச்ச தியானத்தில் உட்கார்ந்து மூக்கு நுனியில பார்த்துட்டு அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுக்கு இது பரவாயில்ல, ஏதோ நம்ம வேலையும் பண்ணிக்கலாம், பகவானை நினைத்து எல்லா செயல்களை பண்ணலாம். சோ கர்ம யோகா இஸ் பெட்டர் தியானம். ஓகே, இதை முடிச்சிட்டோம். ஐயோ, இன்னும் இருக்கா? இதேதான் வருது திரும்பி. சோ என்னது? மனம் கிருஷ்ணர் மீது நிலைத்திருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் 8ல சொன்னார். முடிவு என்னது? கிருஷ்ணருடன் உறவில் வாழ்வீர்கள். அப்புறம் 2வது படியில என்ன சொல்ல? சரி, அது முடியலையா? சாதனா பக்தியின் ஒழுங்குமுறை கோட்பாடுகளை பின்பற்றவும் விதியெல்லாம் கொடுத்திருக்காங்க. அதோட முடிவு என்னாகும்? கிருஷ்ணரை அடைய ஆசையை வளர்த்துக் கொள்வோம். சரி, அதுவும் முடியலையா? ஒர்க் ஃபார் கிருஷ்ணா, கிருஷ்ணருக்காக வேலை செய்யவும். அதோட பலன் என்ன கிடைக்கும்? பக்தி தொண்டு பண்றத நிலை வரும். நம்ம அந்த மாதிரி பக்தி தொண்டுல நிலைத்திருப்போம். பகவானுக்கு வேண்டி எல்லா சேவையும் பண்ணும். அதுவும் பண்ண முடியலையா? ஓகே, துரத்தல், அறிவு வளர்ப்பது, தியானம். அறிவு வளர்ப்பதுதான் ஃபர்ஸ்ட் வரும். என்னது? ஞானம், தியானம் அண்ட் அறிவு வளர்க்கணும். ஞானம், தியானம் அண்ட் துறவு. இங்க உள்டா போட்டிருக்க. ஞானம், தியானம், துறவு, அந்த மாதிரி வரும். முடிவு என்னது? அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்? சுத்திகரிப்பு. இந்த ஓவரால் நம்மளோட ஒரு இது இருக்கே, எல்லாமே ஒரு டோட்டல் ஆன்மீகத்துல நம்ம முங்கரா போல அந்த ஒரு இது வந்துடும். எல்லாமே தூயமா என்னது? கிளென்ஸ்ட் ஃப்ரம் இன்சைட். அந்த மாதிரி சுத்திகரிப்பு, அமைதியும் கிடைக்கும். இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்? மனசுல ஒரு அமைதி. படிப்படியான பக்தி மார்க்கத்துல உயர்வோம். லோவஸ்ட் ஸ்டேஜ் என்னது? குறைந்த மறைமுகம். இதுல இருந்து இதுதான் குறைந்து. ஏன்னா பகவான் மேலே இருந்தே ஆரம்பிச்சிருக்காரு. சரி, அப்ப நம்ம என்ன பண்ணோம்? இப்போதான் இதுதான் படிச்சுட்டு இருக்கோம். நம்ம அறிவு வளர்த்துக்கிறோம், தியானம் பண்றோம், துறவு கொஞ்சமா நம்ம பண்றோம். இதுல இருந்து மெதுவா பகவானுக்கு வேண்டி வேலை செய்யறது, நமக்கு வேண்டி வேண்டாக்கே. அப்புறம் ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றுறது. அப்புறம் கடைசியில இருந்து கிருஷ்ணரையே நினைச்சுட்டு இருப்போம். இதுதான் வந்து மிக உயர்ந்த நிலை. டைரக்ட். எஸ். செக்ஷன் சிக்கு வந்துட்டோம். அது என்னது? இதுதான் லாஸ்ட் செக்ஷன். இமிடியேட்டா முடிச்சுடலாம். குவாலிட்டிஸ் தட் என்டியர்ஸ் ஒன் டு கிருஷ்ணா. எந்த குவாலிட்டி நம்ம கிட்ட இருந்தா பகவானையே அடையலாம். இப்ப வந்து யாரையும் படிக்க வைக்க போறது யாரு? ஒரு செகண்ட் டைம் வந்துடுது இல்லையா? நான் அதுலயே நிறைய டைம் வேஸ்ட் ஆகுது தோன்றுது. ஓகே, படிக்கலாம். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. யாரையும் நிறுத்தத்துக்கும் மனசு வர மாட்டேங்குது. படிங்க. பாம்பே மாதாஜி படிங்க. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரஹ கர்ண ஏவச்ச நிர்மமோ நிரஹங்காரஹ சமதுக்க சுகஷமி
सन्तुष्टः सततं योगी यथात्मा दृढनिश्चयः मय्यर्पितमनो बुद्धिर् यो मद्भक्तः समे प्रियः. हरे One who कृष्ण. is, Hare Krishna. One who is not envious. யாரை பிடிக்கும் பகவானுக்கு, அது ஒரு ஒன்னா சொல்ல போற. அதெல்லாம் நம்ம டிக் பண்ணிட்டே போலாம். நான் அப்படிதான் அப்ப எனக்கு பகவானுக்கு என்ன பிடிக்கும். நாட் எனக்கு பகவான் எப்பவுமே பிடிக்கும். பகவானுக்கு என்ன பிடிக்குமா, அது நம்ம டிக் மார்க் பண்ணணும். என்னது, one who is not envious அப்படின்னா இது பொறாமை கொள்ளாம இருக்கிறான். பட் இஸ் கைண்ட் ஃப்ரெண்ட் டு ஆல் லிவிங் இன்டெலிஜென்ஸ். யாரிடத்தில் பொறாமை, சக ஊழியர்களோ இல்ல சக யாரு நம்ம கூட இருக்காங்களோ அவங்ககிட்ட எல்லாம் நம்ம துவேஷம் காட்டாம எல்லாத்தையும் அன்போட பழகிறோம். யார்ட்டையும் பொறாமை கொள்றது இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். who does not think himself a proprietor. என்னுடைய ஆளுமை என்னுடையதுதான். you're all under me. நான் வாங்கினேன், நீ அதை இப்படி உடைச்சை, இது நான் வாங்கி போட்டது, நீ என்ன அது கேர்ஃபுல்லா யூஸ் பண்ண எல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதான். எல்லாம் பகவான் கொடுத்த இடத்துல நம்ம சும்மா உட்காந்துருக்கோம். சோ நம்மளே ப்ரொப்ரைட்டர் நினைக்க கூடாது. நான் தான் முதலாளி நினைக்க கூடாது. அண்ட் ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் ஈகோ. எல்லாம் நான் தான் செய்யறேன், அந்த ஈகோ வேண்டாம். who is equal in both happiness and distress. துன்பம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி நான் அப்படியே சமத்துவத்துல இருப்பேன். ஏன்னா இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். இந்த காலமும் போகும், அடுத்த காலம் வரும். இந்த இது மாதிரி ஜெயிண்ட் வீல் மாதிரி கீழே இருக்கிறோம், மேல போவோம், மேல இருக்கிறோம், கீழே வருவோம், அது வந்துட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நான் ஒன்றும் பாதர் பண்ண மாட்டேன். ஈக்குவலா இருப்பேன். who is tolerant. நம்ம பொறுமையா தாழ்ந்து பொறுமையா இருப்பேன். ஆல்வேஸ் சாட்டிஸ்ஃபைட். எப்போ திருப்தியுற்று இருக்கேன். எனக்கு ஒண்ணும் இது வேணும் அது வேணும்னு ஆசையும் கிடையாது. வந்தா சரி, வரலைனாலும் சரி. செல்ஃப் கண்ட்ரோல் தான், சாட்டிஸ்ஃபைட் செல்ஃப் கண்ட்ரோல் எல்லாம் தான். அண்ட் எங்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ். அது மாத்திரம் இருந்து அப்புறம் என்னது, பகவானுக்கு தொண்டும் புரியறான். வித் டிட்டர்மினேஷன். கம் வாட் மே. கிளாஸ் அட்டென்ட் பண்ணி தான் தீருவேன். காலையில மங்களாரத்தி பார்த்து தான் தீருவேன். வாட் எவர் நம்ம என்ன ஒரு டிட்டர்மினேஷனா பண்றோம் டிவோஷனல் சர்வீஸ். அது இஸ் மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ் ஃபிக்ஸ்ட் ஆன் மீ. அவன் மைண்ட் என்ன இருக்கும், எல்லாம் இப்போ என்னை நினைத்து எல்லாம் வேலை பண்றான். இன்டெலிஜென்ஸ். சச் அ டிவோட்டி ஆஃப் மைண்ட் இஸ் வெரி டியர் டு மீ. அந்த மாதிரி ஒரு டிவோட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, அகங்காரத்தில் இருந்து விடுபட்டவனாக, இன்பத் துன்பங்களின் சமநிலையுடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலை நிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அப்பா, ஐ திங்க் நம்ம எல்லாம் அதுலதான் இருக்கோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். என்ன சொல்ற, டேக்ஸ் ஆல் சஃபரிங் கிருஷ்ணா கைண்ட்னஸ் டு அவாய்ட் ரியாக்ஷன். பகவான் எல்லாம் நம்ம துக்கங்களை எடுத்துடுவார். ஏன்னா பகவான் சொல்ற, என்னுடைய பக்தன் அழிய மாட்டான். அர்ஜுனா, எல்லாத்தையும் பெருமையா போயிட்டு எல்லாத்தையும் சொல்லு, தகடனம் பண்ணு, என்னுடைய பக்தனா இருக்கிறோம் அழிந்து போக மாட்டான் அப்படின்னு. சோ அனைத்து துன்பங்களையும் கிருஷ்ணரின் கருணையாக கருதி, அதுவும் நமக்கு துன்பம் வந்தாலும் அதுல இருந்து நமக்கு ஏதோ ஏன்னா குந்தி என்ன சொல்ற, இன்னும் எனக்கு நிறைய நிறைய கஷ்டம் கொடுந்தான்னு வேண்டிக்கிறான். ஏன்னா நீ கஷ்டம் கொடுக்கதான் உன்னை நினைவு கொள்ள முடியாது. நான் சுகத்தை கொடுத்துட்டேன்னா உன்னை யாரு நினைக்க போறான். அந்த சுகத்துல அது வாங்கலாம் இது வாங்கலாம், அப்படிதானே எல்லாருமே அப்படிதானே இருப்போம் இல்லையா. பகவான் எப்ப நினைக்க தோணும், கஷ்டம் கொடுக்கும்போதான். அதனால நீ கஷ்டம் கொடு, குந்தி வேண்டிக்கிறான், நம்மளாம் வேண்டிக்க கூடாது. ஆனா பகவான், அப்படியா நீ குந்திக்கு இக்குவேட்டா வையா, சரி கொடுத்து பாக்குறேன், எவ்வளவு பொறுமையா நீ பண்ற நம்ம பகவானே மறந்துடுவோம். சோ நம்ம அப்படியெல்லாம் இல்ல, பொறுத்துக்கொள், நம்ம தாங்கறதுக்குள்ள சக்தி கொடுப்பா, அது வேணா வேண்டிக்கலாம். சோ அது என்ன கொடுத்தாலும் பகவானுடைய கருணை தான். இதை எப்பவுமே நம்ம இதுல நிறைய ஸ்டோரிஸ் அந்த மாதிரி வரும். யாருக்காவது ஒரு பனிஷ்மெண்ட் கிடைச்சாலும், இது நாரதரோட இதுல சாபம் கொடுத்தார் அவளுக்கெல்லாம் அந்த இதை நம்ம குபேரனோட அந்த நலகுபேரன் மணிகிரீவர் அவளுக்கு சாபம் கொடுக்கறது என்னன்னா, அவள் திருத்தி வாழ வைக்கிறதுக்கு தான். எனி பனிஷ்மெண்ட் இஸ் கிவன் ஃபார் தெம். அவ இம்ப்ரூவ் பண்ணணும் தான். இல்லாட்டா நம்ம பர்சனல் எனிமிட்டி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னா அதுல இருந்து அந்த தப்ப அவன் உணரணும், அவன் இனிமே அதை பண்ண மாட்டான். அதுதானே இல்லையா. அந்த மாதிரிதான் ஒரு கிரேஸ் தான், பகவானுடைய கிரேஸ் தான். ஒரு பனிஷ்மெண்ட் நமக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சாலும், ஏதோ ஒரு நமக்கு கஷ்டம் கொடுத்தாலும் நம்முடைய நன்மைக்காக அந்த மாதிரி எடுத்துக்கணுமா. சோ மை அர்ப்பித்த மனோபுத்தி என்னை இங்கிருந்து வருது, இங்கிருந்து வருது, சாரி இங்கிருந்து வருது. அத்வேஷ்டா, நான் என்வியஸ், கைண்ட் டு எவ்ரி ஒன், ஈவன் டு ஹிஸ் எனிமி. பொறாமை கொள்ளாதவர், தன் எதிரியிடம் கூட எல்லோரிடமும் கருணை காட்டுபவர். அந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்க. அதுக்கப்புறம் இதுதான், அப்புறம் இது படிக்கலாம். சந்துஷ்ட, நிம்மதி, திருப்தி. இறைவனின் அருளால் எது வந்தாலும் எதையாவது சாதிக்க அதிக முயற்சி செய்யாது எது வந்ததோ ஓகே, ஐ எம் ஹாப்பி வித் தட். அந்த மாதிரி. அப்புறம் இங்க நிர்மமம், இங்க 2 தான் கொடுத்துருக்கேன். ஓகே. நிர்மமம், என்னுடையதான் ஒண்ணும் கிடையாது. மமனா என்னுடையது இல்ல என்னுடையதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உரிமை உணர்வு இல்லை. அப்புறம் என்னது, திருட நிச்சய, திருடமா என்னது, நான் ஸ்டடி டிட்டர்மினேஷன்.
இதோட அவசியமாக நான் வந்து பண்ணியே தீர்வேன். இந்த மாதிரி டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை, எந்த சூழ்நிலையிலும் தொந்தரவு இல்லை. அதையே டிஸ்டர்ப் சகிப்புத்தன்மை வந்து எந்த இடத்துல எந்த இது வந்தாலும் நான் சகிச்சுப்பேன், என்ன வந்தாலும் சரி. அந்த மாதிரி அதான் புல்லை போல் தாழ்மையாகவும் இத மரத்தை போல் பொறுமையாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு படிப்போம். அடுத்த லெவல் 3ல அதெல்லாம் படிப்போம். யத ஆத்மா, சுய கட்டுப்பாடு முழுமையாக பரிபூர்ணமான ஆன்மீகவாதி ஆன்மீக குருவின் அறிவுறுத்தல்களில் முழுமையாக நிலைநிறுத்தப்படுறது. சரி, ஆன்மீக இந்த இதுல பாதையில. அப்புறம் வந்து மையர்ப்பித்த மனோபுத்தி, இந்த மாதிரி எல்லா புத்தி எல்லாமே என்னிடத்தில் சமர்ப்பணம் பண்ணுவாங்க. கன்சிடர்ஸ் ஒருவரின் கடந்த கால தவறான செயல்களின் விளைவாக அனைத்து எதிர்வினைகளையும் கருதுகிறது. 10.14.8 that they அனுகம்பா, இறைவனின் கருணையாக துன்பத்தை எடுத்துக்கொள்கிறது. நான் மிகவும் தகுதியானவன். நமக்கு வந்து ஏதோ நமக்கு ஒரு கெட்டது ஏதாவது நடக்கிறதுனா நம்மளுடைய கர்மா பலன் தான் அது. அதுவும் வந்து பகவான் நமக்கு வந்து ஒரு விதிச்சிருக்காரு, ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி. என்னத்தையும் நமக்கு ஒரு வியாதியோ ஒரு பண கஷ்டமோ ஏதோ ஒரு சம்திங் கஷ்டமோ என்னவோ கொடுத்துருக்கானா, அதனால நான் ஏதோ தப்பு பண்ணிருக்கேன், அதோட தான் நான் அனுபவிக்கிறேன். இதனாலயும் நான் வந்து என்னன்னா இதை பொறுத்து நான் இதெல்லாம் கடந்து போனோம். அப்பதான் என்னது இதை நான் திருப்பி நான் என்ன தப்பு பண்ணா அந்த தப்பை ரிப்பீட் பண்ணாம அப்படியே கடந்து போவேன். இந்த பனிஷ்மெண்ட் வரலன்னா எனக்கு தெரியாது, திரும்பி அந்த தப்பை பண்ணிட்டே இருப்பேன். அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இஸ் ஆல்சோ ஒரு வெல்கம். பக்தன் உடலின் வலிகள் மற்றும் பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. தவறான அகங்காரத்திலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியிலும் துன்பத்திலும் சமமாக இருக்கும்ல. ஓகே, சோ வந்து உடலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் பெருசாலாம் கண்டு கொள்ளாது இல்லை. அவன் வந்து ஓகே உடல் இருந்தா எல்லாம் வரும் அப்படின்னு அது மாதிரி இருந்தது. இருக்கா படிச்சோம். தத்தே அனுகம்பம் சு பாகவதம். தத்தே அனுகம்பம் சு சமீக்ஷமானோ முஞ்சானே ஏவாத்ம கிருதம் விபாக்கம் ஹத்வாக் வபுர்பேர் விததம் நமஸ்தே ஜீவேதயோ முக்தி பதே சதாய பாக். என் அன்பு இறைவா, உனது காரணமற்ற கருணையை அவன் மீது அருள வேண்டும் என்று அவளுடன் காத்திருக்கும் ஒருவன் எப்பொழுதும் தன் கடந்த கால தீமைகளின் வினைகளை பொறுமையாக அனுபவித்து பகவானுடைய கிரேஸ்வானம் பரவாயில்ல, எனக்கு என்ன தொந்தரவு தான் அதை அனுபவிச்சுக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு உடலாலும் உமக்கு மரியாதையான வணக்கங்களை செலுத்துகிறானோ அவன் நிச்சயமாக விடுதலைக்கு தகுதியானவன் என்று அவருடைய நியாயமான கூற்றாகி விட்டது. சோ ஒருத்தன் வந்து பக்தனா இருக்கிறவன் கூட நிறைய கஷ்டங்கள்லாம் அனுபவிக்கலாம். பக்தனா இருக்கணும் எப்பவுமே ஹாப்பியா இருப்பான்லாம் கிடையாது. அவனும் அது என்னது வெல்கம் தான் பண்றான். So thoughts process of a devotee in a distressful condition. இப்படி யோசிப்பதால் என்ன பலன்? What is the thought process? சிந்தனை செயல்முறை என்ன? He thinks that it is the Lord's mercy upon him. என்ன நடந்தாலும் நிறைய நல்லது வந்தாலும் பகவானுடைய அனுகிரகம், கெட்டது வந்தாலும் பகவானுடைய அனுகிரகம். சோ இறைவன் தன் மீது உள்ள கருணை என்று அவன் நினைக்கிறான். இது எப்படி இறைவனின் கருணையாகும்? How this is? He thinks thanks to my past misdeeds, because நான் தானே தப்பு பண்ணிருக்கேன். பகவான்ல அந்த கால்குலேஷன் அவன் தப்பு பண்ண மாட்டார். யாருடையோ பாவத்தை எம்மை தலையில் போட்டு இந்த அனுபவம் அந்த மாதிரி கொடுக்க மாட்டார். நான் என்னத்தையோ யாரையோ கொன்னேன் போன ஜென்மத்துல, இந்த ஜென்மத்துல அவனே என்னை வந்து மாட்டி படைக்கிறேன், ஏதோ சம்திங் இருக்கும் அந்த மாதிரி. சோ இது தேங்க்ஸ் டு மை பாஸ்ட் டீட்ஸ், என்னுடைய மிஸ்டீட்ஸ், நான் பண்ணிருக்கேன் ஏதோ தப்பு, அதனாலதான் நான் அனுபவிக்கிறேன். ஐ ஷுட் சஃபர் ஃபார் ஃபார் கிரேட்டர் தேன் ஐ எம் சஃபரிங் நவ். அது பார்க்க நான் இன்னும் பெரிய தப்பு பண்ணிருக்கேன், இப்ப அனுபவிக்கிறதுலாம் போறது இன்னும் நிறைய அனுபவிக்கணும் தான். அந்த மாதிரி ஒரு டிவோட்டி என்ன வேணாம். அவர் நினைக்கிறார், எனது கடந்த கால தவறுகளுக்கு நன்றி. தமிழ் படிக்க வேண்டாம், நான் இப்போது கஷ்டப்படுவதை விட மிக அதிகமாக கஷ்டப்பட வேண்டும். ஓகே, அது இங்கிலீஷே படிக்கிறேன். பை லார்ட்ஸ் மெர்சி ஐ எம் நாட் கெட்டிங் ஆல் த பனிஷ்மெண்ட் ஐ எம் டியூ, ஜஸ்ட் கெட்டிங் அ லிட்டில். எனக்கு ஆக்சுவலி நிறைய பனிஷ்மெண்ட் கிடைக்கணும். இருந்தாலும் பகவான் என்ன வந்து ஒரு தன்னுடைய குழந்தை மாதிரி இருந்துச்சு. ஏதோ அந்த குழந்தை எல்லாம் நம்ம எப்படி இல்லையா, அவர் துன்புறுத்தினா நம்ம வந்து நம்ம பனிஷ் பண்ண மாட்டோம். பேசுவியா அந்த மாதிரி, பேசுவியா அந்த மாதிரி, போய் சொல்லுவியா அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு த்ரெட் தான் பண்ணுவோம். ஒரு சின்னதா ஒரு தட்டு தான் கொடுப்போம். அந்த மாதிரி டிவோட்டி உணர்றோம், என்ன ஜஸ்ட் கொஞ்சமா தான் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கான், நான் இதை விட பெரிய தப்பு பண்ணிருக்கேன், அதெல்லாம் பகவான் கொடுக்காம ஏதோ கிரேஸ்ஃபுல்லா கொஞ்சமா தலைக்கு வந்து தலைப்பாகையோட போறதுமாங்களே அந்த மாதிரிதான் கொடுத்துருக்காரு அப்படின்னு இப்படின்னு அந்த டிவோட்டி என்றான். அந்த மாதிரி by Lord's mercy I'm not getting all the punishment I'm due. என்னெல்லாம் எனக்கு வரணுமோ அதெல்லாம் வரதில்லை, ஏதோ கொஞ்சம் தான் எனக்கு அந்த பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது. He thinks that this person is acting as my enemy due to my own past misdeeds. அவன் ஒருத்தர் எனிமியா இருக்கான், என்னை வந்து எதிரியா நினைச்சு என்கிட்ட வந்து பேசுறான் அப்படின்னா, போன ஜென்மத்தை என்னவோ நான் உன்கிட்ட பண்ணிருக்கேன், தகராறு பண்ணிருக்கேன், அந்த மாதிரி என்னோட பாஸ்ட் மிஸ்டீஸ்னால தான் அந்த மாதிரி இருக்கான். So it is better to suffer than to protest. அவன் ஏன் அந்த மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்றதை விட, தாங்கிக்கோ, நான் பண்ணின கர்மா பலன் தான், இன்னைக்கு அவன் வந்து எனக்கு இது பண்றான், இதையும் பொறுத்துக்கோ, அது முடிஞ்சு போயிடும். அது திரும்பி நான் வந்து ரிட்டாலியேட் பண்ணா திரும்பி அது வேற ஒரு கர்மா பலன் வரும். அப்ப அதை வந்து பொறுத்துக்கிறான், இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் மை கர்மா.
What is the result of thinking this? Oh, இது இங்க வருதா? Okay. He is always calm. யாரு? Devoting ground, calm, quiet and patient despite many distressful condition. அதுதான் என்னோட எல்லா பக்தர்களும் ரொம்ப சந்தோஷமா பெட் ஆஃப் ரோசஸ்ல இருக்காங்களா? இல்லவே இல்லை. ஒருத்தருக்கு உடம்பு வியாதினா, ஒருத்தருக்கு மனவியாதி, ஒருத்தருக்கு பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, எல்லாரும் இருக்கதான் இருக்கும்னு இல்ல. அது மாதிரி இருக்கிற பக்தர்கள் இருக்கா, அவெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. எல்லாம் என்னுடைய பூர்வ ஜென்ம கர்மா பலன் நினைக்கிறாங்க. இறைவன் தன் மீது உள்ள கருணை என்று அவன் நினைக்கிறான். அப்புறம் என்ன நினைக்கிறான்? nor is he envious of anyone or disturbed by their behavior or become his enemy's enemy. திரும்பி அவன் என்கிட்ட அப்படி சொன்னான், அவன் எப்படி சொல்லுவான், நம்ம திரும்பி ஒரு இது பண்ணி அவனை எதிர்க்கிறவங்ககிட்ட நம்ம எனிமி பண்ணி திரும்பி ஒரு புது கர்மா கிரியேட் பண்ண மாட்டோம். சரி ஓடுது, இது இன்னொரு முன்னாடி கணக்கு தான் அது முடிக்கிறான், சரி அது கடந்து போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுடுவோம். அப்புறம் என்னது, he becomes eligible for liberation. அந்த மாதிரி நினைத்துண்டு எல்லாத்தையும் பொறுத்து இந்த மாதிரி போகும்போது அவர் விடுதலைக்கு தகுதி பெறுகிறார். எஸ், யார் படிக்கணும்? ஜெயஸ்ரீ மாதாஜியா? அடுத்தது ஹரே கிருஷ்ணா இருக்காளா? மாதாஜி இல்லையோ? நான் இல்ல மாதாஜி, லீலாவதி மாதாஜிக்கு அடுத்து ஸ்ரீலட்சுமி மாதாஜி. லீலாவதி மாதாஜிக்கு அப்புறம் ராஜி மாதாஜி. ராஜி. ஒரு நிமிஷம், ஜெயஸ்ரீ மாதாஜி, ஜெய் ஆக்சுவலி நீங்க படிச்சுட்டு தான் லீலாவதி மாதாஜி படிச்சிருக்கோம். நான் படிச்சாச்சு மாதாஜி, நான் படிச்சுட்டு தான் லீலாவதி மாதாஜி. படிச்சாச்சு. ஓகே ஓகே, ராஜி மாதாஜி படிங்கோ. இல்ல நீங்க சொல்லணும், ஏபிசிடி நான் சொல்ல வேண்டியிருக்கு. படிங்க மாதாஜி. ராஜி மாதாஜி படிங்கோ. நெட் ப்ராப்ளம் நினைக்கிறேன். ஓகே, நான் படிச்சு விடுறேன், எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுது, எனக்கு ஆழ்குறை வந்திருக்கும். யஸ்மா நோத்பிஜதே லோகோ லோகா நோத்பிஜதே சயஹ ஹர்ஷாமர்ஷ பயோத்வேகைர் முக்தோ யஸ மே பிரியஹ. இது என்னத்துக்கு நான் உங்களை எல்லாம் படிக்க வைக்கிறேன்னா, ஜஸ்ட் உங்களுக்கு பிராக்டிஸ் ஆகும். இதெல்லாம் யூ டோன்ட் கெட் அன் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா? அப்போ இது ஒரு பிராக்டிஸ் கிடைக்குமே தான். பட் அதுவே எனக்கு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்லைன்னா இனிமே நானே படிச்சுடுவேன். He by whom no one is put into difficulty. அப்புறம் யாரை பிடிக்குமா அவருக்கு? கிருஷ்ணனுக்கு யாரு நம்மளால ஒருத்தருக்கு வந்து உபதிரம் இல்லை, அந்த மாதிரி இருக்கணும் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற. by whom one is not put into any difficulty. யாரையும் வந்து இவன் காரணம் வந்து உபதிரம் கிடையாது. and who is not disturbed by anyone. அவனும் வந்து உபதிரவமா வந்து யாரையும் எண்ணறது கிடையாது. இவனால இன்னொருத்தனுக்கும் உபதிரம் இல்லை, அவளுக்கும் இவனை வச்சு உபதிரம் இல்லை. அந்த மாதிரி who is equipoised in happiness and distress. அதே தான் திரும்பி திரும்பி வரும். இது என்னது, ஹாப்பினஸ், குஷி, அப்படியோ என்னது, ஆனந்தம் அண்ட் துக்கம், சுகம் அண்ட் துக்கம், அது ரெண்டுத்தையும் வந்து ஈக்குவலா பாக்குறான். ஃபியர் கிடையாது, ஆங்ஸைட்டி கிடையாது, என்னாகுமே தாங்கும், அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி உள்ளவனே எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். So never causes distress to others. என்னது சமாதானமா. இப்ப இது யாரு? பிரகலாத் மகாராஜா போட்டு, பிறருக்கு ஒருபோதும் துன்பம் தருவதில்லை. நாட் கெட் அஃபெக்டட் பை அதர்ஸ். மற்றவர்களால் பாதிக்கப்படுவதில்லை. என்னது? பிகாஸ் டிவோட் இஸ் ஆல்வேஸ் எங்கேஜ் இன் கிருஷ்ணா கான்சியஸ். இப்போ அவனால என்ன யாருக்கு என்ன தொந்தரவு வரும்? எப்ப பார்த்தாலும் பஜனை பண்றான், எப்ப பார்த்தாலும் கிளாஸ் அட்டன் பண்றான், எப்ப பார்த்தாலும் ஜபா பண்றான், நைவேத்தியம் பண்றான், சாப்பிட்றான், இதே வேலை பண்ணும்போது யாருக்கு அவன் வம்பு தும்புக்கு போகவே மாட்டான். சோ அவன் வந்து கிருஷ்ணா கான்சியஸ். இப்போ மெட்டீரியல் சர்கம்ஸ்டான்சஸ் கேனாட் மூவ் ஹிம். அவன் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல அவனை வந்து அவன் தொந்தரவு பண்றான் என்ன அப்படின்னு சொல்ல மாட்டான். நம்மள ஏன் தொந்தரவு பண்றா சொல்றா அப்படின்னு சொல்லிட்டுனாக்கா நம்ம ஓவர் டூ பண்றோம். ஜபாங்கிற பேர்ல எந்த நேரமும் ஜபம் பண்ணியிருந்தா போதும். அப்புறம் என்னது, கிளாஸஸ் எல்லா கிளாஸஸ் அட்டன் பண்ணுவேனா, வீட்டு வேலையெல்லாம் பெண்டிங் இருக்கு, அந்த மாதிரி பண்ணாலும் போகும். ஸோ அதான் ரொம்ப ஓவர் டூ பண்ணக்கூடாது, எல்லாமே மிதமா பண்ணணும். ஸோ அந்த மாதிரி அவன் ஒரு ட்ரூ டிவோட்டி எப்படி இருப்போம், எல்லாம் மிதமா பண்ணுவோம். அண்ட் ஹி இஸ் நாட் டிஸ்டர்ப் பை எனிவன், அதர்ஸ் ஆர் ஆல்சோ நாட் டிஸ்டர்ப் பை ஹிம் அப்படி. சோ பக்தன் எப்பொழுதும் கிருஷ்ணா கான்சியஸில் ஆழ்ந்திருப்பதால் யாராலும் தொந்தரவு செய்யாமல் பொருள் சூழ்நிலைகள் அவனை அசைக்கவும் முடியாது. அவன் அப்படியே நிம்மதியா இருப்பான். சச் ஸ்டேஜ் இஸ் obtained by Lord's grace. இதுவும் என்னது, இந்த மாதிரி நம்ம இருக்கோம்னாக்கா அது பகவானுடைய அனுகிரகத்தினாலதான் நம்மளால தாக்கு பிடிச்சு நம்ம இந்த மாதிரி பண்ண முடியறது. நமக்கு அந்த மாதிரி புத்தி கொடுத்து ஓவர் டூ பண்ணாம நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னா அது பகவானுக்கு தான் தேங்க்ஸ். இத்தகைய நிலை இறைவன் அருளால் கிடைத்துள்ளது. ஒருத்தருக்கு does not affect others. இவன் வந்து he does not get affected by others. யாரும் அவனுக்கு தொந்தரவு பண்றதில்லை, இவனும் யாருக்கும் தொந்தரவு கொடுக்கறதில்லை, மற்றவர்களை பாதிக்காது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்வதால் அத்தகைய பக்தரால் யாரும் கவலை, சிரமம், பயம் அல்லது அதிருப்தி ஆளாக மாட்டார்கள். அவன் எப்பவுமே என்னது, ஏன்னா சந்துஷ்டா இருக்கும். பகவானோட நிலையில இருக்கும்போது ஹாப்பியா இருப்போம். ஓகே,
अनपेक्षसु चेरुदक्ष उदासीनो गतव्यताः व्यतः सर्वारंभ परित्यागी यो मद्भक्तः समे प्रियः. அப்புறம் எந்த பக்தனை பிடிக்குமா? A devotee who is not dependent on the ordinary course of activities. டெய்லி சாப்பிட்டேன், சமைச்சேன், பசங்களுக்கு பார்த்துட்டேன், ஸ்கூல் போனேன், என்னோட டியூட்டிக்கு போனேன், ஏதோ இன்னும் என்னோட துணி துவைச்சேன், பாத்திரம் தேய்ச்சி, இதே தானே நடக்கிறது. திரும்பி நாளைக்கு அதே பாத்திரம் விழும், அதே துணி. அந்த மாதிரி ஆர்டினரி கோர்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ்ல டிபெண்ட் பண்ணாம இதுக்கு மேல நான் எனக்கு அறிவுன்னு இருக்கு. ஐ எம் ஹியூமன் பீயிங். எனக்கு என்ன அறிவு? பகவான் தொண்டு புரியணும். ஹூ இஸ் பியோர். நம்ம எல்லாருமே பியோர் சச்சிதானந்த ஆத்மா, பியோர் எக்ஸ்பர்ட், வித்தவுட் கேர்ஸ், ஃப்ரீ ஃப்ரம் ஆல் பெயின்ஸ், அண்ட் ஹூ டஸ் நாட் ஸ்ட்ரைவ் ஃபார் சம் ரிசல்ட். எனக்கு இந்த பக்தி எனக்கு பண்ணி ஆகணும், இல்ல வாட் எவர் எனக்கு பண்ணி எனக்கு ப்ரூவ் பண்ணி ஆகணும், அந்த மாதிரிலாம் இல்லாம ப்ளீஸ் சீரியனா போயிட்டு இருக்கான். இஸ் வெரி டியர் டு மீ. எனது எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, கவலைகளில் இன்றி எல்லாவித வலிகளில் இருந்தும் விடுபட்டவனாக பகவான் தொண்டு புரிகிறான். ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாது. அதெல்லாம் என்னது? பகவான் தொண்டு புரிஞ்சுட்டே இஸ் நாட் எக்ஸ்பெக்டிங் எனிதிங் இன் ரிட்டர்ன். அந்த மாதிரி பகவானுக்கு கண்டினியூ பண்ணிட்டே இருக்கான். ஆனா ஒன்னும் தூய்மாவும் இருக்கான், ஒரு கவலை இல்லாம அந்த மாதிரி இருக்கிறவன் யார் இருக்கானோ, எனது அத்தக பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அந்த மாதிரி உள்ளவனுக்கும் அப்போ பகவான் அவ்வளவு நம்ம இதெல்லாம் டிக் மார்க், எஸ் எஸ் நான் அப்படித்தானா நம்ம பகவான் கிட்ட இருக்கோம்னு அர்த்தம். எங்கேயோ நம்ம தவறு பண்ணிட்டோம்னா கிராஸ் போட்டுக்கணும். அப்படின்னா பகவான் இஸ் நாட் ஹாப்பி வித் மீ. யோ ந ஹிஷ்யதி ந துவேஷ்டி ந சோச்சதி ந காங்க்ஷதி சுப அசுப பரித்யாகி பக்திமான் யஸ் ச மே பிரியஹ. One who neither grasps for pleasure. எனக்கு ஆனந்தம், அது கிடைச்ச ஆனந்தம், அது பிக்சர் பார்த்த ஆனந்தம், இதை சாப்பிட்ட ஆனந்தம், ஏதோ ஒண்ணு இருக்குமே அந்த மாதிரி என்னது neither grasp pleasure or grief. இல்லை, கிரீஃப்னா என்னது? துக்கம் வந்தாலும் ரொம்ப சோர்ந்து போறான், அந்த மாதிரி இல்லையோ. who neither laments nor desire. ஆசைப்படுவதும் இல்லை, நொந்து போறதும் இல்லை. who renounces both auspicious and inauspicious things is dear to me. நல்லது வந்தாலும் சரி, கெட்டது வந்தாலும் சரி, எல்லாமே எனக்கு சமம் தான் அப்படின்னு நினைக்கிறான். அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, அப்படின்னா என்னது? மகிழ்ச்சி இன்சிடென்ட்ஸ் வரும், அதனால ஊஹுன்னு ஆடம்பரம் அதெல்லாம் இல்லாம என்னது அடக்கி வாசிக்கிறான். துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை இதெல்லாம் ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். நம்ம அதுல இருக்கோமா பாத்துக்கணும். ஓகே, அடுத்தது unaffected by material emotion. பத்தி வச்சிருக்கேன். ஓகே, neither rejoices nor grieves over material gains. பொருள் லாபம் அல்லது நஷ்டம் குறித்து அவன் மகிழ்ச்சி அடைவதோ அல்லது வருத்தப்படுவதோ இல்லை. புலம்புவதும் இல்லை, ஆசைப்படுவதும் இல்லை. மகனையோ சீடனையோ பெற துடிக்கும் இல்லை. ஒரு ஆச்சாரியா இருந்ததுன்னா அவ வெயிட் பண்ணுவா. எங்க சீடன், எனக்கு யாருமே சீடம் வரலையா, ஐயோ இப்ப நான் என்ன ஆச்சாரியா இருந்து என்ன யூஸ், எனக்கு நிறைய சீடர்கள் இருந்தா தானே எனக்கு மகத்துவம். அந்த மாதிரிலாம் சில பேர் நினைக்கிறாங்க. எனக்கு குழந்தைகளே இல்லையே, குழந்தை இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். குழந்தை பிறந்து அவன் துஷ்டனா இருந்தா இன்னும் அதை விட கன்றாவி இல்லையா, அதை விட கஷ்டம், அதை விட இல்லையா ரொம்ப சந்தோஷம். இதுதான் பகவானுக்கு எனக்கு நல்ல அருள் பண்ணியிருக்கா, என் குழந்தைகள் எல்லாம் பிறக்கலன்னு நிம்மதியா இருக்கும். சோ அந்த மாதிரி ஆசையும் படுறது இல்ல, மகனையும் வேண்டறது இல்ல, சீடையும் வேண்டறது இல்லை, சீடனை பெறவும் துடிக்கவில்லை. கிடைக்காமல் அது கிடைக்கலையா, நோ ப்ராப்ளம் அப்படி இருக்கும். அப்புறம் எல்லாவித சுப அசுப மற்றும் பாவ செயல்களின் முகத்திலும் ஆழ்நிலையா. டிரான்சென்டென்டல் இன் ஃபேஸ் ஆஃப் போட்டோன்னு முகம்னு வந்துடுத்தீங்க. டிரான்சென்டென்டல் என்ன நடந்தாலும் சரி, ஆஸ்பிஷியஸ் நடந்தாலும் சரி, ஆஸ்பிஷியஸ்னா நல்ல மங்களமான சுப நிகழ்ச்சிகள் வந்தாலும் சரி, அசுப நிகழ்ச்சிகள் வந்தாலும் சரி, சமத்துவத்தை இருக்கிறவன். இஸ் நாட், அவன் இப்போ ஆழ்நிலையில அந்த பகவானை குறித்து இருக்கான். இஸ் நாட் அஃபெக்டட். ப்ரிப்பேர் டு அக்செப்ட் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் ரிஸ்க் ஃபார் லார்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். என்ன ரிஸ்க் வரும்? ஒரே பில்டிங் எல்லாம் இடிஞ்சு போச்சா, அது வருது குழந்தையோட சாப்டர்ல வரும். அது நோ ப்ராப்ளம். எனக்கு இதை விட ஒரு நல்ல ஏதோ ஒரு இதுதான் பகவான் நினைச்சிருக்காரு, அதான் எல்லாம் அடிச்சு போச்சா, நோ ப்ராப்ளம். இல்ல வெள்ளம் எல்லாம் அழிஞ்சு போயிடுது, நோ ப்ராப்ளம் அப்படின்னு பக்தன் அந்த மாதிரி நினைப்போம். அப்ப பக்தன் இல்லாதவன் என்ன, அச்சோ போச்சு, நான் எல்லாம் வாங்கி வச்சேன்னு, எல்லாமே போச்சேன்னு அங்கலாய். இறைவனின் திருப்திக்காக எல்லா வகையான இடர்களையும் ஏற்க தயாராகும். நத்திங் இஸ் இம்பெடிமெண்ட் இன் தி டிஸ்சார்ஜ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். அவனுக்கு தடை கற்களே கிடையாது. பகவானுக்கு தொண்டு புரியறதுல இதுதான் தடை, அதனால என்னால் பண்ண முடியல, இது தடை அதனால பண்ண, அந்த மாதிரி சொல்லவே மாட்டான். அவன் எப்படி இருந்தாலும் அவன் சமாளிச்சு அது பகவான் தொண்டு புரியறதுல he will be engaged. பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கு எதுவும் தடையாக இருக்காது. பக்திமான் டிவோட்டி, the most essential quality from which all other qualities appear. இதுதான் பக்திமானா இருக்கணும், பக்தனா இருக்கணும். இந்த பக்தனா இருந்ததுனாக்கா அதுல இருந்து மற்ற எல்லா குணங்களும் தோன்ற மிக அத்தியாவசியமான குணம் என்னது? நம்ம பக்தன். ஃபர்ஸ்ட் we should be a devotee.
समशत्रु च मित्रे च तथा मान अपमानयोः शीतोष्ण सुख दुःखेषु समसंग विवर्जितः तुल्य निंदा स्तुतिर्मौनी संतुष्टो येन केनचित् अनिकेत स्थिरमतिर् பக்திமான் மே பிரியோ நரஹ. இவனையும் எனக்கு பிடிக்கும். என்ன சொல்றார்? எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மானம் அவமானம் இன்பம் துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு மௌனமாக, எல்லாம் இதை செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான், ஒண்ணுமே இல்லை, எக்ஸ்பிளனேஷன் வேண்டாம். மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல், அது என்னது எப்பவும் நம்ம நினைச்சுக்கணும். நம்ம இப்ப இருக்கோம், இங்க எங்க தங்கிட்டு இருக்கோம்? டெம்பரரி. நம்ம இந்த டெம்பரரி வேர்ல்ட்ல இருக்கோம். அடுத்து எவ்வளவு நாள் இருக்க போறோமோ போயிடுவோம். திரும்பி என்னது, திரும்பி பிறப்போம், திரும்பி இருப்போம். அப்படி அப்புறம் இந்த ஹோல் யூனிவர்ஸ், நம்ம இருக்கிற இடமே என்னது? டெம்பரரி வேர்ல்ட் தான். இதுவும் அழியக்கூடிய உலகம் தான். இருளடைந்த உலகம், அழியக்கூடிய உலகம் இது. சோ இதுக்கெல்லாம் நம்ம வந்து கவலைப்படாமல், என்ன நமக்கு கவலை என்ன? நமக்கு இலக்கு என்னது? பகவான் இடத்தில் போகணும். அதுக்குதான் வந்து முயற்சிக்கிறானே தவிர இந்த உலகத்தை பத்தியோ, இந்த ஒரு ஜன்மம், இந்த ஒரு உடலை எடுத்த இந்த மாதிரி டெம்பரரி இதை பத்தி அவன் வந்து கவலைப்படுறதில்லை. அறிவியல் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இதுவும் சொல்லியாச்சு. இப்ப லாஸ்ட் வரும். இது இருக்கே, பொருள் உணர்வுகளா பாதிக்கப்படாது. அன்அஃபெக்டட் பை மெட்டீரியல் இமோஷன். ஓகே, எங்க ஆரம்பிக்கணும்? பக்திமான். ஓகே, ஆல்வேஸ் எங்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ். நண்பர்களையும் எதிர்களையும் சமமாக பாவிக்கிறான். இருமைகளில் சமமாக இருக்கிறான். மாசுபடுத்தும் சங்கத்திலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு இருக்கிறான். எந்த குடியிருப்பையும் கவனிப்பதில்லை. இன்னைக்கு இந்த இதுல இருக்கேன். சோ இந்த ஒரு என்ன சொல்றது, இந்த ஒரு வாழ்க்கையில நான் எப்படி முன்னேறணும்? அது இல்ல, நான் தொண்டு புரிய, நான் ஆத்மா தானே. திரும்பி திரும்பி இந்த இதுல வேறொரு ஆத்மா, வேறொரு பாடியில இந்த ஆத்மா திரும்பி போகாம அதுதான் அவன் பாக்குறானே தவிர இருக்கிற குடியிருப்பைக்கு அவன் வந்து கவலைப்பட மாட்டான். மௌனம். அப்புறம் என்னது? அத்தியாவசியமானவற்றை மட்டும் பேசுவது. மிகவும் அத்தியாவசியமான பேச்சு உயர்ந்த இறைவனை பற்றி பேசுவதுதான். இது அத்தியாவசியம். பகவானை பத்தி பேசுறதுதான் அத்தியாவசியம். பாக்கி எல்லாமே இட் இஸ் காசிப். அதுவும் வரும் நமக்கு அடுத்த லெவல் 3 வரும். திருப்தி. எப்பவும் எல்லா நிலைகளிலும் மகிழ்ச்சி. சில நேரங்களில் சுவையான உணவு கிடைக்கும், சில சமயங்களில் கிடைக்காது. அப்போ என்னது? எது கிடைத்ததோ அது சாப்பிடும். என்னது? ஒரு ஜான் வயிறா நிலையானது, உறுதியும் என்னது? ஃபிக்ஸின் ஸ்திரமத்தை. எப்போ ஸ்திரமா இருக்கணும்? என்னது? டிட்டர்மினேஷன் அண்ட் நாலேஜ். நான் வந்து நாலேஜை எனக்கு படிக்கணும். ஐ வில் டெஃபினெட்லி கண்டினியூ மை ஸ்டடீஸ் அண்ட் என்ன டிட்டர்மினேஷன் டூயிங் டிவோஷனல் சர்வீஸ் ஆல்சோ. அப்புறம் என்னது? பக்தி. அதான் படித்தோம், எல்லாம் முடிச்சிட்டோம். கிருஷ்ணா கான்சியஸ் அண்ட் குட் குவாலிஃபிகேஷன். அது என்னது? கிருஷ்ண உணர்வு மற்றும் நல்ல தகுதிகள். என்னது? பக்தனாக அங்கீகரிக்கப்பட விரும்பும் ஒருவர் அனைத்து நல்ல தகுதிகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஒருவர் இந்த தகுதிகளை பெறுவதற்கு புறம்பான முயற்சியில் ஈடுபடுவதில்லை. ஒரு பக்தனா இருக்கிறவங்க கண்டிப்பா பண்ண மாட்டான். ஏனெனில் கிருஷ்ணா கான்சியஸ் மற்றும் பக்தி சேவையில் ஈடுபடுவது தானாகவே ஒருவருக்கு அவற்றை வளர்க்க உதவுகிறது. அப்புறம் என்னது? பக்தனாக இல்லாதவனுக்கு நல்ல தகுதிகள் இல்லை. One who is not a devotee has no good qualification. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? டிவோட்டியா இருந்து பகவானுக்கு சேவை புரியும் போது எல்லாமே பாதையில வந்துடும். கரெக்டான பாதையில நம்ம இருப்போம். லாஸ்ட் ஷோ கிருஷ்ணா. நான் வெயிட் பண்றேன், எனக்கு யாரோ கெஸ்ட் வந்திருக்காங்க, உட்காந்து வச்சுட்டேன். குவாலிட்டிஸ் தட் என்டியர் கிருஷ்ணா. ஓகே, கிருஷ்ணருக்கு பிடித்த குணங்கள் என்னென்ன பார்த்தோம்? தடஸ்த லட்சணம். தட் இஸ் ஆக்சிலரி, தட் இஸ் ஒரு பிடிக்கும், அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா குறிப்பு. அப்புறம் என்னது? இந்த குணங்கள் பக்தியில் இது எப்படி போட்டிருப்போம் இல்ல, என்ன தெரியல. இந்த குணங்கள் இந்த கீழே இருக்கிற குணங்கள் பக்தியிலிருந்து சுயாதீனமானவை அல்ல. அவை தானாகவே கிருஷ்ணரிடம் சரணடைவதால் விளைகின்றன. இந்த பக்தி எல்லாம் தானாவே ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்துடுமா. நம்ம வந்து பக்தி பண்ணி இந்த மாதிரி நல்ல குணங்கள்லாம் வரும். ஸ்வரூப லட்சணம் அத்தியாவசியமானது. பக்தி டிவோட்டி த மோஸ்ட் எசென்ஷியல் குவாலிட்டி ஃப்ரம் விச் ஆல் ஆர். ஓகே, அது ஓகே, அது இங்க என்ன கொடுத்துருப்பாங்க? ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் ஒன் செல்ஃப். ஒரு சுயத்தை நம்மளையே நம்ம எப்படி அணுகுமுறை பண்றோம் அப்படின்னு. அதுல இருந்து நம்ம என்ன பண்றாங்க அவங்க டிவோட்டி ஆனவனா? பிற உயிரினங்களுடன் கையாளுவது. நம்ம he will be very good to himself and அதே போல இன்னும் வேற பிறரையும் அவன் வந்து நல்ல சிநேகமா வந்து பாவிச்சுவான். அவருக்கு விஷயங்கள் நடக்கும்போது ரியாக்ஷன் when things happen to him. என்ன இது புரியல ஆக்சுவலி. டீலிங் வித் த லார்ட். ரியாக்ஷன் when things happen to him. இது எனக்கு புரியலை. அவருக்கு விஷயங்கள் நடக்கும் போது எதிர்ப்பு எனக்கு புரியலை. டீலிங் வித் த லார்ட். பகவான் இடத்துல வந்து டைரக்ட் கனெக்ஷன். ஓகே, இங்க பார்க்கலாம். நிர்மமா, ஃப்ரீ ஃப்ரம் சென்ஸ் ஆஃப் ப்ரொப்ரைட்டர். ஒரு தமிழே படிக்கிறேன்.
அதை படிச்சோம் இல்லையா நம்ம? நிர்மமா, உரிமை உணர்வு இல்லாதது படிச்சோம். தவறான அகங்காரத்திலிருந்து விடுபடுவது, நான் உடல் அல்ல என்பதை அறிவது. அப்புறம் கதாவியதா, வலியற்ற, சர்வாரம்ப பரித்தியாகி, எல்லா முயற்சிகளிலிருந்தும் இலவசம். ஷோ ஃப்ரீனோன்னா ஒரு இலவசம் வந்துருச்சு. நான் இங்கிலீஷே படிக்கிறேன், அதான் பெஸ்ட். நான் என்வியஸ், யார் இடத்தும் பொறாமை கொள்ளாம, கைண்ட் டு எவ்ரி ஒன், எல்லாரிடத்திலும் நல்லவனா இருந்து யாரும் அவனுக்கு எனிமி இல்லாம இருக்கிறது. ஈக்குவல் டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எனிமீஸ். உதாசீனா, வித்வுட் கேர், ஹீஸ் நாட் போதர்ட். அந்த மாதிரி நம்ம உதாசீனப்படுத்துறதுன்னு சொல்றோம், அந்த தமிழ் உதாசீனம் கிடையாது. உதாசீனானாக்க கவலை இல்லாம இருக்காது. ஆல்வேஸ் ஃப்ரீ ஃப்ரம் நல்ல சங்கத்துல இருக்கிறது. கெட்ட சங்கம்னா என்னது? கிருஷ்ணனை பத்தி பேசுறா, கிட்டி பாட்டி பத்தி பேசுறா, நமக்கு அது லைக்காது. பிலிமை பத்தி பேசுறா, நமக்கு என்ன பேசுறது, நமக்கு அதான் ஒண்ணுமே தெரியாது. அப்ப நம்ம நழுவி வந்துருவோம். சோ அந்த மாதிரி கெட்ட கண்டாமினேட்டிங் அசோசியேஷன் விடுபடுறோம். ஆல்வேஸ் ஃப்ரீ ஃப்ரம் இது. அப்புறம் சைலன்ஸ், அமைதி. என்னது, என்ன பேசுவான்? ஒன்லி பகவானை பத்தி ஏதாவது ஒரு தான் பேசுவான். திருப்தி, திருப்தி, சகிப்புத்தன்மை. தப்சாவா, சுய கட்டுப்பாடு, முழுமையான மாயாவாதி, மகிழ்ச்சியிலும் துன்பத்திலும் சமமாக இருப்பான், எதிர்பாராத நடுநிலை, சுகிஹி, முழுமையானது. சுகமா இருக்கான், ஒன்றும் டென்ஷன் கிடையாது. பொருள் லாபம் அல்லது நஷ்டம் குறித்து மகிழ்ச்சி அடைவதோ அல்லது வருத்தப்படுவதோ இல்லை. அவன் வந்து மெட்டீரியலி இஸ் நாட், ஒரு பொருள் கிடைச்சா எனக்கு சந்தோஷம், அது கிடைக்கலன்னா எனக்கு இது நஷ்டம் வந்தா துக்கப்படுறேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. புலம்போதும் இல்லை, ஆசைகளும் இல்லை. எல்லா விதமான சுப அசுப பாவ செயல்களிலும் எதிர்கொள்வதில் ஆழ்நிலை. ஒரு சாப்டரோடு தான் கொடுத்துருக்கா, இட்ஸ் ஒன்லி ரிவிஷன் மாதிரி தான். அப்புறம் என்னது, இருமை, திரும்பி அதை படிக்க வேண்டாம், எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். ஆனா போட்டிருக்கு, யார் பண்ணவங்களோ அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா, அதனால படிக்க வேணும். ஈக்விபாய்ஸ்ட் இன் டுவாலிட்டிஸ், எந்த இருமைகள் வந்தாலும் பொறுத்து கொள்ளணும். இதா இருக்கும், ஈக்விபாய்ஸ்ட் சமமா இருக்கும். டஸ் நாட் கேர் ஃபார் எனி ரெசிடென்ஸ். நம்ம இப்ப எங்க இருக்கோம், நமக்கு இதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. நமக்கு எங்க போகணும் அதை பத்தி தான் கவலைப்பட்டு அங்கதான் போகணும். டிட்டர்மின்ட், அவன் தீர்மானித்து இருக்கான். மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ் ஃபிக்ஸ் என்டையர்லி ஆன் சுப்ரீம் லார்ட், என்கேஜ்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் ஃபிக்ஸ் இஸ் மைண்ட். எஸ், திருட நிச்சய, நாட் சரி செய்யப்பட்டதில்லை. இஸ் டோட்டலி ஹஸ் கான்சென்ட்ரேட்டட் ஆன் டூயிங் டிவோஷனல் சர்வீஸ். லாஸ்ட் வந்துட்டோம். ஏது தர்மியாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத்பரமா பக்தாஸ்தே அதீவமே பிரிய. இதுதான் ரொம்ப ஃப்ரீடம் வச்சா போல. இவருக்கு ரொம்ப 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 பிடிக்குமா. யாரை? He follows the imperishable path of devotional service. யாரு வந்து பகவானுக்கு தொண்டு புரியறாங்களோ, and who completely engages himself in faith, பகவான் இடத்தில் அன்போடும் நம்பிக்கையோடும் பண்ணணுமே அப்படின்னு மாதிரி. கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்கேன், மாத்தாய் சொல்றாங்க, நான் பண்ணினேன், அது போட சொல்றாங்க, அதனால அது எழுதுறேன், அந்த மாதிரி கிடையாது. மனதார பகவானோட ஃபெய்த்தோட பண்றானா, எஸ், மேக்கிங் மீ த சுப்ரீம் கோல், என்னை அடையறதுக்கு அவன் வந்து அதுதான் கோல், அதை தவிர அவனுக்கு வேற ஒன்றும் கோல் தெரிய மாட்டேங்குது. சோ என்னையே சுப்ரீம் கோலா நினைத்துன்னு பண்றான். அந்த மாதிரி உள்ளவன் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும்னு சொல்றேன். இஸ் வெரி வெரி டியர் டு மீ. பக்தி ததா அதீவமே பிரியா. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். அப்ப இதுல என்ன தெரியறது, பகவானுக்கு தொண்டு புரியாது. இப்ப நம்ம எல்லாம் யூ ஆர் நாட் வேஸ்டிங் டைம், பகவானுக்கு தொண்டு புரியாது. நான் இன்னும் அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணணும்னு சொல்லணும்னு நினைச்சேன். கேட்டா யாரு முதல்ல 16 ரவுண்ட் பண்றாங்க? ஐ திங்க் திஸ் டூ early. நான் இப்ப பண்ண ஆரம்பிச்சாங்க. பாமினி மாதாஜி, ஏகாதசினாக்கா லீலாவதி மாதாஜி பண்றாங்க. பட் முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் காலையில எவ்வளவு, ஏன்னா அது என்னடி பிரபுஜி ஒரு வாட்டி பண்ணியிருந்தார், 5 மணி 7 மணிக்குள்ள யார் முடிக்கிறீங்க அப்படின்னு. அதான் 3:30 மணிக்கே ஆரம்பிச்சான். அப்போல இருந்துதான் நான் எங்களுக்கு ஹேபிட் ஆயிடுது சீக்கிரம் வந்து ஜப்பா பண்ண. இல்லாட்டி நாங்களும் வந்துட்டு இருக்கல, 4:30 தானே சொல்லிட்டு 4:15 மேலதான் லாகின் பண்ணியிருந்தோம். அப்புறம் நடுவில் அது போட்டோன்னே அது ப்ராக்டிஸ் ஆயிடுது. அப்ப எல்லாரும் டிவோட்டிஸும் வர ஆரம்பிச்சுக்கிறான். 3 மணிக்கே வர ஆரம்பிச்சு. சோ அது சீக்கிரம் வந்துடலாமே, அப்ப ஜபாவும் போயிட்டே இருக்குமே. அப்போ எங்களுக்கு அந்த ப்ராக்டிஸ் ஆயிடுது. ஏன்னா அவர் எழுதியிருந்தார், ஒருக்கா வந்து போட்டிருந்தார், யாரு முதல்ல 16 ரவுண்ட் அந்த பீரியட்லயே 16 ரவுண்ட் பண்றாங்க காலையில. ஓகே. டியரஸ்ட் ஆஃப் ஆல், ஒன் ஹூ மேக்ஸ் கிருஷ்ணா இஸ் த கோல் ஆஃப் ஹிஸ் லைஃப். எல்லாவற்றிலும் மிகவும் பிரியமானது கிருஷ்ணரை தன் வாழ்க்கை நிலக்காக கொண்டவன். யாரு? பிரபுபாதம். நம்மளாம் கிடையாது. அவர்கள் இந்த அழியாத பக்தி சேவையின் பாதையில் தொடர்கின்றார். கிருஷ்ணரே அவர்களின் வாழ்க்கையின் உச்ச குறிக்கோளாக வைக்கிறார். மேக் கிருஷ்ணா as supreme goal of their life, completely engage themselves with faith. நம்பிக்கையுடன் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றனர். இந்த மாதிரி உள்ளவங்கள பகவானுக்கு பிடிக்கும். அப்ப நம்ம we can also become. அவரும் ஒரு குழந்தையா இருந்து அபயச்சரண்ங்கிற பேர்ல வளர்ந்து பக்தி பண்ணி ஒரு வயசானப்பறம் இவ்வளவு எல்லாம் பண்ணார். நம்ம அந்த லெவலுக்கு பண்ணலைனாலும் நம்ம வந்து முயற்சி பண்ணலாம்.
பக்த பிரகலாதன்லாம் சின்ன வயசே பண்ணா நம்ம அவ்வளவு சீக்கிரம் பண்ணலைனாலும் இப்பல இருந்தே ஆரம்பிச்சு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணலாம். பட் வழிக்கு விழாம இருந்தா சரி. அதுதான் பார்ப்போம். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே பக்தி யோக நாம துவாதசோ அத்தியாய. என்ன பார்த்தோம்? அருவவாதத்தை விட பக்தி சிறந்தது. பக்தியின் முற்போக்கான நிலைகளை பார்த்தோம். அதிகத்திலிருந்து குறைந்த இது லெவல் வரைக்கும் கிருஷ்ணருக்கு பிடித்த குணங்கள் எல்லாம் பார்த்தோம். 13வது சாப்டர்ல நம்ம தூரம் அர்ஜுனரும் 6 கேள்விகள். பிரகிருத்தினா என்ன, புருஷன் என்றால் என்ன, க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜ்ஞ, ஞானம், நேயம் இதெல்லாம் என்னன்னு கேட்கிறார். அப்புறம் படிப்படி அவர் கேட்கிற அந்த பிரகிருதியில இருந்து ஆரம்பிக்க மாட்டார். கிருஷ்ணா இது கன்வர்சேஷன் தானே. அவன் முதல்ல என்ன சொல்றார், 3வது 4வது பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ்ஞ பத்தி சொல்றார். 2 வரைக்கும் அதை சொல்றார். அப்புறம் கேள்வி 5க்கு கிருஷ்ணன் மேலும் பதில் அளிக்கிறார். 5 என்னது? ஞானம், ஞானத்தை பத்தி சொல்றார். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் கேள்வி 6க்கு ஞேயத்தை பத்தி சொல்றார். அப்புறம் 20-26 கிருஷ்ணர் 1-2 பிரகிருதி புருஷனை பத்தி சொல்றார். அப்புறம் 27-35 ஞான சக்ஷுஷா, அறிவின் பார்வை, விஷன் ஆஃப் நாலேஜ், எப்படி இந்த நாலேஜ் எப்படி புரிஞ்சு கொள்ளலாம், அதுக்கு நமக்கு எந்த மாதிரி ஒரு கண்ணோட்டம் வேணும் அப்படின்னுட்டு முடிக்கிறார். பத்மபுராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் அத்தியாய பாராயண பலன்கள். தெய்வீக சக்திகள் பெற ஒரு இளவரசன் கோலாப்பூர் சென்று மகாலட்சுமியிடம் தன் தந்தை அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருக்கும் போது இறந்ததாகவும் யாக குதிரையும் களவு போனதாகவும் கூறி வருந்த லட்சுமி தேவி பிரசன்னமாகி அவனிடம் தன் கோயில் வாயிலில் அமர்ந்திருக்கும் சித்த சமாதியிடம் செல்லும்படி கூற, அவரும் அவரிடம் சென்று விஷயத்தை கூற, அவர் தன் ஞான திருஷ்டியால் அந்த குதிரை இந்திரனிடம் இருப்பதை கண்டு அவரிடம் அதை வரவழைத்து அரச புத்திரனிடம் ஒப்படைத்தார். இந்த ஆற்றல் உமக்கு எப்படி வந்தது என்று கேட்க கீதையின் 12வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதாய் கூறினார் அந்த சித்தர். ராஜகுமாரனும் அந்த குதிரையை தன்னுடன் கூட்டி சென்று யாகத்தை முடித்தார். சோ நம்ம பலனில எதிர்பார்க்காம பண்ணலாம். பட் இது ஒரு பலன் கொடுத்திருக்கா. ஓகே, நம்ம பஞ்சதத்துவம் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनन्तकोटि वैष्णव वृंद की जय, अनन्तकोटि जय, जय, श्रील प्रभुपाद की जय, माता जय, जगन्नाथ ठाकुर की जय, हरे जय, कृष्ण महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, श्रीमद् भगवद गीता और श्रीमद् भागवत ग्रंथ की जय, श्री राधा जय, अयोध्या श्री रामलला की जय, हरि हरि बोल. हरि हरि बोल. 20 தான் நம்ம சொன்னோம் இல்லையா. ஆக்சுவலி முடிக்கணும்னு நினைச்சேன், பட் எக்ஸ்பிளனேஷன்ல போயிடுச்சு. சோ நிறைய பேர் விட்டும் போயிடலாம். லைவ் ஸ்டாப் பண்ணுங்க மாதாஜி.